ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு இந்த கிளாஸ் நான் புதுசாக வந்தனால எனக்கு கோஷ்டிக்கு எனக்கு கொடுக்கல, யாரும் நானும் மறந்துட்டேன். அதை வாங்கிட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு, சாரி. நான் ஹரே உங்களுக்கு கிருஷ்ண மாதாஜி. நாளைக்கு நாளைக்கு ஸ்லோகம் சொல்லி தரேன். இன்னைக்கு நம்ம கிளாஸ் கூட போயிடலாம். ஓகே மாதாஜி. என்ன மணி 7 அதனால. ஹரே கிருஷ்ணா. நல்லா பாடுறீங்க அண்ணா எல்லாரும். குரு அஷ்டகம் கத்துக்கிட்டீங்களா எல்லாரும்? தெரியலையே மாதாஜி, எதுன்ட்டு சம்சார தாவா இல்ல மாதாஜி. அது வேணா நாளைக்கு சொல்லி தரேன். நீங்க தான் துளசி ஆரத்தி பாடுறீங்கல்ல, அதனால அதை விட்டுடலாம். சரி, வந்து சம்சார தாவா அது சொல்லிதான். கொஞ்சம் குரூப்ல போட்டு விட சொல்லுங்க மாதாஜி. போடுவாங்க போடுவாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. இங்க வந்திருக்கிற அனைத்து பக்தர்களையும் ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தர்களுக்கும் நான் வந்து அன்போட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த குரூப்புக்கு வந்திருக்க எல்லாரையும். நீங்க வந்து 6 சாப்டர் வந்து மாதாஜி அழகா நடத்தி கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. அதுல என்னென்ன நம்ம பார்த்தோம் அப்படிங்கிறத ஒரு லைட்டா ஒரு ரீடிங் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் சாப்டர்ல நம்ம என்ன பார்த்தோம், யார் சொல்றீங்க? ஒரு பிரபுஜி நல்லா சொல்லுவாரு, அவரை காணோம். அர்ஜுனுடைய குழப்பம் வணக்கம். சும்மா சொன்னா போதும். பிரபுஜி வணக்கம். வணக்கம் வணக்கம். ஹரே ஹரே கிருஷ்ணா. ராம, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க பிரபு. ஒவ்வொரு லைன் போதும். ஃபர்ஸ்ட் சாப்டர்ல என்ன பார்த்தோம்? ஃபர்ஸ்ட் சாப்டர்ல என்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய கிருஷ்ணர் வந்து குருட்சேத்திர யுத்தம் ஆரம்பிக்க போகுது. குருட்சேத்திர யுத்தம் ஆரம்பிக்க போகும்போது இவர் வந்து கேட்கிறாரு, துரியோதனுடைய அப்பா திருதராஷ்டிரன் கேட்கிறாரு சஞ்சயனை பார்த்து. இல்ல டீட்டெயிலா வேணாம் பிரபு, மொத்தமா அந்த அந்த சாப்டர்ல ஒரே லைனா சொல்லணும். அந்த சாப்டரையே ஒரு லைன்ல சொல்லணுமா? ஓகே. அர்ஜுனன் வந்து ரொம்ப குழப்பத்துல இருக்கிறாரு. கிருஷ்ணன்ட்ட போயிட்டு, நான் இவங்களை எல்லாம் கொல்லணுமா, என்னுடைய சொந்தக்காரங்களை எல்லாம் கொல்லிட்டு எனக்கு என்ன தேவை இருக்கு, இவங்க வந்து நான் ஆட்சிக்கு வர விரும்பல, நான் எனக்கு எந்த விதமான சொர்க்கம் கிடைச்சாலும் கூட பரவாயில்ல, இவங்களை எல்லாம் நான் கொல்ல விரும்பல அப்படின்னு சொல்றாரு. கரெக்ட். அர்ஜுன விஷாத யோகம். அர்ஜுன விஷாத யோகம். அவர் வந்து போர்க்களத்துல படைகளை பார்த்துட்டு பார்வையிட்டு அவருடைய எண்ணங்கள், அவருடைய கவலை எதுக்கு அப்படிங்கறது தெரிஞ்சுட்டோம். 2வது சாப்டர் என்ன பார்த்தோம்? சாங்கிய யோகம் அப்படிங்கிறது 2வது சாப்டர். கரெக்ட் கரெக்ட். அதுல ஆத்ம ஞானமும் கர்ம யோகமும் சொல்றாரு. ஆத்மா பத்தின ஞானம் என்ன இருக்கு, கர்ம யோகம் அப்படிங்கிறது என்னன்னு சொல்றாரு. வெரி குட். அவர் என்ன சொல்றாருன்னா, ஆத்மா அழியாதது அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் வேணாம் பிரபு, உடல் நாசமடையும். ஒவ்வொரு லைன் சொல்லிட்டே வாங்க. என்னென்ன பார்த்தோங்கிறது உங்களோட புரிதலை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். கர்மயோகம் ஆத்ம ஞானம் அப்படிங்கறத பத்தி சொல்றாரு. 3rd சாப்டர் வந்து கர்மயோகம் அப்படிங்கிறது. அதுல நிஷ்காம கர்மம் அப்படின்னா பலன் ஆசை இல்லாம கர்மம் பண்றது எப்படி அப்படிங்கறத பத்தி மட்டும் சொல்றாரு. வெரி குட். அடுத்தது 4th சாப்டர் ஞான கர்ம சந்நியாச யோகம். அதுல வந்து தெய்வீக ஞானத்தோட அவதார ரகசியம் அப்படிங்கறத பத்தி பேசுறாரு. ஓகே. தன்னுடைய தெய்வீக அவதாரத்தோட ரகசியம் என்ன அப்படிங்கறத பத்தி சொல்லிட்டு வர்றாரு. ஓகே. பகவான் நான் வந்து எதுக்காக நான் எப்பெல்லாம் வந்து துன்பம் மிகுந்து ரொம்ப நாசமான வேலைகள் நடந்துட்டு இருக்கோ அப்போலாம் நான் திரும்ப திரும்ப அவதாரம் எடுப்பேங்கிறதெல்லாம் சொல்றாரு. வெரி குட். அப்புறம் பகவத்கீதையோட வரலாறு எல்லாம் பார்த்தோம். ஓகே. ஆமா. அடுத்தது வந்து பலவிதமான சாக்ரிஃபைசஸ் பார்த்தோம். அதுல அடுத்தது வந்து 5th சாப்டர்ல என்ன பார்த்தீங்க? கர்ம சந்நியாச யோகம் அப்படிங்கிறது தான் அடுத்தது. கர்ம யோகம். கிருஷ்ண உணர்வோட எப்படி செயல்படுறது அப்படிங்கறது பார்த்தோம். ஆமா. 6th சாப்டர் என்ன பார்த்தீங்க? தியான யோகம். தியான யோகம். தியான யோகத்துல என்ன பார்த்தீங்க? சாங்கிய யோகம், அஷ்டாங்க யோகம், பக்தி யோகம். இல்ல பிரபு, தியான யோகம் 6வது சாப்டர்ல என்ன படிச்சீங்க? கடமையை செய்கிறவனே உண்மையான சன்னியாசி அப்படிங்கறத பார்த்தோம். பலன்ல ஆசை இல்லாம கர்த்தவிய யோகம் பண்றவர் தான் வந்து கர்ம யோகம் அப்படிங்கறத பத்தி படிச்சோம். மனசே நண்பன் மனதே வந்து பகைவன் அப்படிங்கறத பத்தி படிச்சோம். இரட்டையா இருக்கக்கூடியது எதுவுமே வந்து அதுல வந்து மனசுல வந்து நம்ம கொண்டு போய் விட மாட்டாங்க. குளிர் சூடு இன்பம் துன்பம் மரியாதை அவமதிப்பு எல்லாத்துலயும் சமநிலையோட இருப்பாரு அப்படின்னு படிச்சோம். ஞானம் விஞ்ஞானம் உடையவன் அப்படிங்கறத பத்தி படிச்சோம். கல் தங்கம் மண்ணு இது எல்லாத்தையுமே வந்து சமமா பார்ப்பான் அப்படின்னு படிச்சோம். தனிமையான தூய இடத்துல இருந்து நம்ம வந்து தியானம் பண்ணணும், உடல் கழுத்து தலையெல்லாம் நேரா வச்சு பண்ணணும் அப்படிங்கறத பத்தி படிச்சோம்.
அதிகமான உணவு இல்ல, குறைவான உணவு இல்ல, அதிக தூக்கம் இல்ல, அதிக உறக்கமும் இல்ல, தூக்கம் இல்லாம இல்ல அப்படிங்கறத பத்தி படிச்சோம். சூப்பர் சூப்பர். காற்று இல்லாத இடத்துல விளக்கு. ஓகே ஓகே. அதாவது நம்ம அஷ்டாங்க யோகிங்கிறவன் வந்து 8 விதமான நிலைகள்லாம் அவன் எப்படி யோகத்தை பயில்றான், அந்த யோகத்தின் மூலமா எப்படி இறைவனை அவன் வந்து ரீச் பண்றான் அப்படிங்கிறதுக்கான இதுதான் வந்து அஷ்டாங்க யோகம் பதஞ்சலி முனிவரால் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்க. இன்னைக்கு நம்ம வந்து 7th சாப்டர் ஞான விஞ்ஞான யோகம், பகவானை பற்றிய முழுமையான அறிவு, அதுதான் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி யாராச்சும் பகவானுக்கு பிரணதி சொல்ல விருப்பப்பட்டீங்கன்னா சொல்லலாம், இல்லைன்னா நான் சொல்லிடுறேன். யாருக்காச்சும் விருப்பம் இருக்கா? இப்ப சொன்னோங்க மாதாஜி. சொல்லிட்டீங்களா? சொல்லியாச்சு. ஓகே, முடிச்சிட்டீங்கன்னா ரைட்டு. முடிச்சாச்சு. ஓகே ஓகே மாதாஜி, தேங்க்யூ. ஒரு நிமிஷம். ஓகே மாதாஜி, தேங்க்யூ. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நம்ம நேத்தி பார்த்தது இப்ப பிரபு அழகா சொன்னாங்க. அதுதான் வந்து இதுல கொடுத்துருக்குறாங்க. மனம்ங்கிறது வந்து எப்படி, மனதோட இயற்கை என்ன செய்யுது, நண்பனா இருக்கா விரோதியா இருக்குதா, யோகத்தை எப்படி பயில்றது, அதோட ஏணிப்படிகள் என்ன, யமா நியமா அப்படிங்கிற அந்த வரிசைப்படி அது என்னன்னு பார்த்தீங்க. அப்புறம் அஷ்டாங்க யோகம், அது வந்து அதுக்கு அஷ்டாங்க யோகம் செய்யணும்னா அதுக்கான உடல் தகுதி என்ன, மனசோட தகுதி என்ன, மனசு புலன்கள் அப்புறம் வந்து புத்தி எல்லாத்தையும் வந்து எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அடுத்தது அர்ஜுனனுடைய இயலாமை, வந்து மனசை கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டமாச்சே, என்னால முடியாது அப்படின்னு அவர் சொல்றது பார்த்தோம். அடுத்தது வந்து அதுல வெற்றி அடையாத யோகியின் கதி என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அஷ்டாங்க யோகியில அதாவது வெற்றி அடையாமல் தோல்வி அடைஞ்சவங்க, அதுல வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஆன்மீகிகளின் குடும்பத்தில் பிறக்கின்றனர், சொர்க்கலோகத்திற்கு சென்று அனுபவித்த பின் நல்லோர் அல்லது பெரும் செல்வந்தர் குடும்பத்தில் பிறக்கின்றனர். அதனால ஒரு காலம் வந்து அந்த யோகியோட செயல் வந்து தோல்வி அடையாது. சொல்பம் அபியச தர்மசிய, துளியோண்டு தர்மம் வந்து பகவானுக்காக செஞ்சிருந்தாலும் அது பலன் கொடுக்கும். அதுக்கு உதாரணமா பரத மகாராஜாவோட ஸ்டோரி கூட அதில் காட்டியிருந்தாங்க. அப்புறம் மிக உயர்ந்த யோகி யாரு அப்படின்னு பகவான் கேட்கிறாரு. நல்ல பார்த்தா நம்ம கர்மயோகி, ஞான யோகி, அஷ்டாங்க யோகி, பக்தி யோகி, இதுல சிறந்தவர் யாருன்னா பக்தி யோகி தான். ஏன் அப்படின்னா அதிகபட்ச பலன்கள் கொடுக்குது, குறைந்தபட்ச பயிற்சி செஞ்சா போதும். அதுக்கு தனிப்பட்ட தகுதி எதுவும் கிடையாது, பாவங்கள் அற்றது, கிருஷ்ணரோட கட்டுப்பாட்டுல இருக்கு. கடைசி அல்டிமேட் கோல் என்னன்னா கோலோக விருந்தானம், இதெல்லாம் கிடைக்கிறதுனால பக்தி யோகமே சிறந்தது அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு 7வது சாப்டர் என்ன பார்க்க போறோம், கேள்வி ஞானம். ஃபர்ஸ்ட் 1ல இருந்து 3 வரையிலும் கேள்வி ஞானத்தை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. ஆரோகணம் அவரோகணம், அதாவது இயலாதது, மனிதனின் 4 குறைபாடுகள். நம்மள்ட்ட எல்லாம் 4 4 டிஃபெக்ட்ஸ் இருக்கு. அதை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண முடியாது, முழுமையை புரிஞ்சுக்க முடியாது அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். நம்மளோட 4 டிஃபெக்ட்ஸ் என்னன்னு யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. 4 டிஃபெக்ட்ஸ் மனுஷங்கள்ட்ட எல்லாத்தையும். மதம் ஆச்சரியம், காமம் குரோதம் மதம். அது மனத்தினோட களங்கங்கள். அது 6. நம்மள்ட்ட இருக்க 4 டிஃபெக்ட்ஸ் உயிர் வாழி அத்தனை பேர்கிட்டையும் இருக்குது. என்னன்னா குறைபாடு உள்ள புலன்கள், நம்மளுடைய புலன்கள் குறைபாடு உள்ளது. அப்புறம் மாயையில நம்ம சிக்கிக்குவோம். அப்புறம் என்ன செய்வோம், தவறு செய்வோம். அப்புறம் சீட்டிங் ப்ரொவன்சி, ஏமாத்துற தன்மையும் நமக்கு இருக்கு. இந்த 4ம் இல்லாத மனித உயிர் வழி கிடையாது. அதுதான் குறைபாடுகள் மனிதன். அதை வச்சுக்கிட்டு நம்ம பகவானை புரிஞ்சுக்க முடியுமானா கடினம். அப்ப யாருடைய உதவி நமக்கு தேவை, அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரையில வந்த ஒரு குருவோட உதவி நமக்கு தேவை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவர் மூலமா தான் இறைவனை உணர முடியும். கிருஷ்ணருடைய சக்திகள் பத்தி 4ல இருந்து 12 வரையிலும் கொடுத்திருக்காங்க. கிருஷ்ணரை அனைத்தின் சாரம். அப்புறம் சக்திமானின் சக்தி, அதாவது பகவான் தான் சக்திமான், அவருடைய சக்திகள் தான் இங்க வந்திருக்கிறது, பிரபஞ்சம், நாம எல்லாருமே. அதை பத்தி படிக்க வரோம். அடுத்தது வந்து கிருஷ்ணரை யார் நிராகரிப்பார்கள், அதிமுட்டாள், பணிதருள் கடைநிலையோர், மாயைக்கு உட்பட்ட ஞானிகள், வெளிப்படையான நாத்திகள், பகவான வணங்காதவர்கள், அவங்க எல்லாம் கிருஷ்ணரை நிராகரிக்கிறவங்க. யாரெல்லாம் ஏற்பாங்க அப்படின்னா துயருற்றோர், செல்வம் வேண்டுவோர், கேள்வியுடையோர்,
முழுமையை பற்றிய உண்மையை பற்றி ஞானத்தை தேடுவோர். இவங்கெல்லாம் வந்து அவங்க பகவான்கிட்ட சரணாகதி அடைவாங்க. அடுத்தது தேவ வழிபாடை பத்தி பார்ப்போம். 20லேருந்து 25 வரையிலும் தேவ வழிபாடு ஏன் செய்யறாங்க? அவங்கள்ட்ட இருக்க ஆசையை வந்து அடையறதுக்கு அதுக்காக பண்றாங்க. யார் செய்வா? குறைந்த மதியுடைய அறிவற்றோரே செய்வாங்க அப்படின்னு சொல்றாங்க. பலன் என்ன? அது வழிபாடு பண்றதுனால அது வந்து எல்லைக்குட்பட்டது, தற்காலிகமானது, தேவர்களுடைய கிரகத்துக்கு செல்வார்கள் இறந்த பின்னாடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது யார் பக்தராக முடியும் அப்படிங்கிறது 26லேருந்து 30 வரையிலும் முற்பிறவி புண்ணியங்கள், பாவங்கள் இல்லை, உறுதியுடன் பக்தி தொண்டு, இதெல்லாம் யார் செய்யறாங்களோ அவங்க தான் வந்து பகவானுடைய பக்தி தொண்டை செய்வாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுதான் அது. ஃபர்ஸ்ட் 1லேருந்து 3 கேள்வியானம், 4லேருந்து 12 கிருஷ்ணருடைய சக்திகள், 13லேருந்து 19 வந்து கிருஷ்ணரை ஏற்கிறவங்க அது நிராகரிக்கிறவங்க. அடுத்து 20லேருந்து 25 தேவர்களின் வழிபாடு, யார் பக்தராக முடியும் 26லேருந்து 30 வரையிலும் அப்படின்னு பிரிச்சு கொடுத்துட்டாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் என்னன்னா நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சார்ட் கொடுத்துருக்குறாங்க. கேட்பதன் மூலமாக கிருஷ்ணரை முழுவதுமாக அறிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க. கேள்வி வந்து பாத்தீங்கன்னா 9 வகையான பக்தி தொண்டுல முதல்ல வர்றது வந்து ஸ்ரவணம். ஸ்ரவணம்னா காது கொடுத்து நம்ம கேட்கணும். இப்ப இந்த வகுப்பு நடக்குதுன்னா அத்தனை பேரும் காதோட நீங்க கேட்குறீங்க. அந்த கேட்கறதுனால என்ன தெரிஞ்சுக்கிறீங்க? இந்த பகவத்கீதை ஞானத்தை நீங்க கத்துக்கிறீங்க. அது மாதிரிதான் பகவானுடைய ஞானத்தை நம்ம வந்து காதால கேட்டு புரிஞ்சு கொள்ளணும், முழுமையா புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்மளுடைய புலன்கள்லயே அதிக சக்தி வாய்ந்தது எதுன்னா காது தான். நம்ம தூங்கும் போது கூட நமக்கு காது வந்து உயிர்ப்போட இருக்கும். யாராவது சத்தம் போட்டா டக்குன்னு முழிச்சுக்குவோம். என்ன சொல்ல போனா ஒருத்தங்க மரண தருவாயில இருக்கும் பொழுது கூட அந்த காதுக்கு வந்து உணர்வு இருக்குமா. அந்த அவங்களுக்கு வந்து மற்ற எல்லா உறுப்புகளும் செயலற்று இருக்கும். ஆனா காது மட்டும் அவங்க காதுல வந்து போய் மந்திரங்களை சொல்லுவாங்க அந்த கடைசி நேரத்துல. ஏன்னா அந்த காது வழியா அவங்களுக்கு அந்த உள்ள போய் ஆன்மீகத்துக்கு போகணுங்கிறதுனால அப்படிப்பட்ட ஒரு சிறந்த புலன் எதுன்னா காது. அதனால கிருஷ்ணரை பத்தி முழுவதுமாக கேட்கணும்னா அந்த காதை நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் கிருஷ்ணருடைய தாழ்ந்த ஜடசக்தி, ஸ்தூல மற்றும் சூட்சும பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பின்னாடி வர ஸ்லோகத்துல பார்ப்போம். அடுத்து கிருஷ்ணரின் உயர்ந்த ஆன்மீக சக்திகள் யார் அப்படின்னா உயிர்வாழிகள். கிருஷ்ணரே பிரபஞ்சத்தை படைப்பவர், காப்பவர், அழிப்பவர். கிருஷ்ணர் எங்கும் நிறைந்தவர், அனைத்தின் சாரம், குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். இது எல்லாமே நம்ம படிக்க போறதுல வருது. ஃபர்ஸ்ட் ஸ்லோகா அண்ட் டிரான்ஸ்லேஷன் யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிக்கலாம். ரசோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிருந்தாவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகம் ஏதுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக. ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து ஃபர்ஸ்ட் லாஸ்டா படிச்சது 6வது சாப்டர் லாஸ்ட்ல என்ன சொல்றார் பகவான்? எல்லா யோகங்களிலும் சிறந்த யோகம் வந்து பக்தி யோகம் தான், நீ அதுல நிலை பெறுவாயாக அப்படின்னு அர்ஜுனருக்கு சொல்லுவாரு. நம்ம படிச்சோம். அப்புறம் என்ன சொல்றாரு? இந்த இதுல பாத்தீங்கன்னா கிருஷ்ண உணர்வுல வந்து எதுக்காக பக்தி யோகம் பண்ணணும், அந்த யோகத்தை பயில்வதனால நமக்கு என்ன நன்மை அப்படின்னா, இந்த பகவான் பூரண உண்மை, அவரை பற்றிய விஷயங்கள், ஜீவாத்மாக்கள் நம்மை பற்றிய விஷயம், இந்த ஜட இயற்கை, இந்த பிரபஞ்சத்தை பற்றிய விஷயம், இது எந்தெந்த உபகரணங்களோட இங்க தோற்றுவிக்கப்படுகிறது, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னா ஒரு கிருஷ்ண உணர்வுல ஒருத்தர் வரணும் அப்படின்னு சொல்றாங்க. அதான் வந்து நம்ம வந்து சிரவணம்ங்கிறது ரொம்ப முக்கியம். தச்ருணு அப்படின்னு பகவான் இதுல வந்து லாஸ்டா முடிச்சிருக்கிறார். தச்ருணு அப்படின்னா கேட்பாயாக, என்னிடம் இருந்து கேட்பாயாக. ரொம்ப வந்து அர்ஜுனன் அதிர்ஷ்டசாலி. நேரடியா பகவான் மூலமாவே அவர் வந்து கேட்கக்கூடிய பாக்கியம் அவருக்கு கிடைச்சிருக்கு. அதனால ஸ்ரவணத்தை தான் முதல்ல வச்சிருக்காங்க 9 விதமான பக்தி நிலைகள்ல. அந்த ஸ்ரவணம் மூலமாக என்ன கேட்கிறாங்க? பகவானை பற்றிய விஷயங்களை, அந்த பக்தி யோகத்தை நம்ம எப்படி பயில்றது அப்படிங்கிறது. அதை எதுக்காக நம்ம கஷ்டப்பட்டு அந்த பக்தி யோகத்தை செய்யணும்? அந்த பக்தி யோகம் செய்யறது அவ்வளவு ஈஸியானா ஈஸி இல்லை, கடினம்தான். அது எதுக்காக செய்யணும் அப்படின்னா, இந்த ஜடப்பற்று அப்படிங்கிற ஒரு கடினமான கயிறு முடிச்சு வந்து நம்மளை போட்டு கட்டி வச்சிருக்குது. அதுல இருந்து நம்ம வெளிவரணும். அந்த பகவானுடைய பூரண உண்மையை நம்ம உணரணும் அப்படின்னா நாம வந்து இதுல இருந்து வெளியில வர்றதுக்கான உதவியா இருக்கிறது எது? நாம அந்த கேட்பது.
சமணம் மூலமாக அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அசம்சயம் அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. அசம்சயம் அப்படின்னா என்ன? சந்தேகமின்றி என்னை தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு இதுல பகவான் சொல்றாங்க. கிருஷ்ணரை முழுமையாக அறிந்து கொள்வது எப்படி? அவருடன் முழு உணர்வில் இருப்பதன் மூலமாகவும், அவரிடமிருந்து நேரடியாக கேட்கறது. பகவான் மூலமா அவர் கேட்கிறாரு, நமக்கெல்லாம் ஒரு குரு மூலமா கேட்கிறோம். அடுத்தது பக்தி யோகம் பயில்வதன் மூலமாகவும், மனதில் அவர் மீது பற்றுதல் கொள்வதால் மூலமாகவும் பகவானை நாம உணர முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பாத்தீங்கன்னா இதுல அதான் கொடுத்துருக்காங்க, கிருஷ்ணரை பற்றி கேட்கணும். நம்ம காதால அவரை பத்தி விஷயங்கள், அவருடைய லீலைகள், அவருடைய நாமங்கள், அவருடைய அவதாரங்கள் இதெல்லாம் நம்ம வந்து கேட்கணும். அப்போ வந்து என்ன செய்யற, கிருஷ்ணர் மிகச்சிறந்த நண்பர் ஆகிறார். சுகிருதம் சர்வ பூத்தானாம் படிச்சிருக்கணும்ல, 5வது சாப்டர் லாஸ்ட்ல பக்தாராம் எங்க தபசாம் அதுல. அது மாதிரி அவர் என்ன செய்யறாரு, எல்லாருக்கும் வந்து அவர் உற்ற நண்பனாக இருக்கிறார். அவரை பத்தி கேட்கறதுனால நம்ம வந்து இதயத்தை தூய்மைப்படுத்திக்கிறார். நம்ம பிரபு சொன்னாங்க, காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம், அதுதான் நம்ம மனசுல இருக்க 6 விதமான அழுக்குகள். அந்த அழுக்குகள் எல்லாம் யார் தூய்மைப்படுத்துறாருன்னா பகவான் கிருஷ்ணர் தான் வந்து தூய்மைப்படுத்துகிறார். அவரை பற்றி விஷயங்களை கேட்பதனாலும் படிப்பதனாலும் அவருக்கு சர்வீஸ் பண்றதுனாலும் நம்ம இதயம் வந்து தூய்மை அடைகிறது. அதனால நமக்கு என்ன கிடைக்குது? திவ்யமான ஞானம். திவ்யமான ஞானம் அடைகிறதுனால நாம என்ன செய்யறோம்? பக்தி தொண்டில் நிலை பெறுகிறோம். அதுதான் வந்து இதுல சொல்லியிருக்கிறாங்க. அது அடுத்தது என்ன வருது? ரஜோகுணம் மற்றும் அறியாமையிலிருந்து விடுதலை. நம்ம வந்து இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் 99% வந்து எல்லாரும் எந்த குணத்துல இருக்கோம்னா ரஜோ குணத்துல தான் இருக்கிறோம். சுத்த சத்துவத்துக்கோ சத்துவ குணத்திலேயோ கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. அந்த ரஜோகுணம் என்ன செய்யுது? நம்மள்ட்ட ஆசைங்கிறது மூலமா நமக்கு ஏக்கம், அப்புறம் வந்து கோபம், இது எல்லாத்துக்கும் காரணமாகுது. அது எதுல இருந்து வருது அப்படின்னா அறியாமை காரணமா தான் வருது. தெரிஞ்சு யாரும் செய்யறது இல்ல. அறியாமை, இந்த கிருஷ்ண உணர்வை பத்தி தெரியாம அறியாமையில இருக்கக்கூடிய மக்கள் அந்த ரஜோகுணத்துல இருந்து கஷ்டப்படுறாங்க. அதுல இருந்து விடுதலை கொடுக்கறது அந்த பக்தி தொண்டு. அது சுத்த சத்துவத்தில் நிலை பெறுதல். அதோட விளைவு என்ன அப்படின்னா சுத்த சத்துவமான நிலைக்கு நம்ம இந்த 3 குணங்கள்ல இருந்து விடுபட்டு அந்த நிலைக்கு நம்ம போறோம். நிர்குணவாதியா ஆகிறோம் பகவானை போல. அதுக்கு பிறகு என்ன ஆகுது? ஜடப்பற்று என்னும் கடினமான முடிச்சு அறுத்து அந்த அந்த ஜடப்பற்றுங்கிறது இந்த பாருங்க, நம்ம வந்து குழந்தையா பிறக்கிறோம், வளர்றோம், அந்த நிலைக்கு வந்து ஒரு நாள் இறப்பு. அதாவது என்ன வருது? பிறப்பு, இறப்பு, அடுத்தது வந்து முதுமை, நோய், அப்புறம் இறப்பு. இதெல்லாம் வந்து வருது இல்லையா? அதெல்லாம் காரணம் என்ன? நம்ம இந்த ஜடப்பற்றுல இருக்கிறதுனாலதான். அந்த முடிச்சை யாரு அறுக்கிறாரு? இறைவிஞ்ஞானத்தை புரிந்து கொள்வதன் மூலமாக அந்த பற்றுகள் நம்மை விட்டு விலகுது. அதுதான் அசம்சயம் சமக்ரம், சந்தேகம் இல்லாமல் நீ வந்து என்னிடம் இருந்து கேட்பாயாக அப்படின்னு பகவான் சொல்றாங்க. பகவானை பார்ப்பதற்காக கேட்பதன் மூலம் உங்கள் பார்வையை மேம்படுத்தி கொள்ளுங்கள். பகவானை வந்து நம்மளால நேரடியா நம்ம கண் கொண்டு பார்க்க முடியாது. நமக்கு வந்து ஊனக்கண்கள். நம்ம இவருக்கு கிடைச்சது திருஷ்டி மாதிரி ஞான திருஷ்டி அவருக்கு கிடைச்சது விஸ்வரூபத்தை பார்க்கறதுக்கு. அதெல்லாம் நமக்கு இல்லை. நம்ம வந்து எப்படி செய்ய முடியும்? நம்ம பகவானை பற்றிய விஷயங்களை கேட்க கேட்க அவருடைய உருவத்தை நம்ம மனசுல வந்து என்ன செய்வோம்? உருவகப்படுத்தி நம்ம வந்து மனக்கண்ணால பார்க்க ஆரம்பிப்போம். அந்த மாதிரி நம்மளை நாமளே மேம்படுத்திக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுதான் இதெல்லாம் இந்த படம்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஜபம் பண்றது, கிளாஸ் அட்டன் பண்றது, பகவானை பற்றிய லீலைகள்ல பாடுறது, இதெல்லாம் கேட்கும்பொழுது என்ன ஆகுது? பகவானை வந்து நம்ம உள்பார்வையா காது மூலமா நம்ம பார்க்க முடியாது, மனசு மூலமா நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. 7.2 யார் படிக்கிறீங்க? மாதாஜி. படிங்க மாதாஜி. ஞானம் தேகம் சவிஞானம் இதம் பக்ஷ்யாமிய அசேதசக யத்ஞாத்வா நேக பூயோ ஞாதவ்யம் அவசிஷ்யதே. தற்போது சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கிறேன். இதனை அறிந்த பின் நீ அறிய வேண்டியவை ஏதும் இருக்காது. ஹரே கிருஷ்ணா. சாதாரண அறிவு, அப்புறம் தெய்வீக அறிவு, இதை பத்தி நான் உனக்கு சொல்றேங்கிறார். சாதாரண அறிவு என்ன? நம்ம வந்து 2nd சாப்டர்ல படிச்சிருக்கிறோம், ஆத்மா வேற உடல் வேற அப்படின்னுட்டு. அது மட்டும் இல்லாம இந்த பிரகிருதின்னு ஒண்ணு இருக்குது, ஜட இயற்கைன்னு ஒண்ணு இருக்குது, இந்த உயிர்வாழிகள்னு ஒண்ணு இருக்கிறோம். இப்படி அதாவது ஜட இயற்கைங்கிறது தாழ்ந்த சக்தி, உயிர்வாழிகள்ங்கிறது உயர்ந்த சக்தி. இது எல்லாம் சொல்றது வந்து சாதாரண அறிவு. தெய்வீக அறிவு என்ன? பரமாத்மாவும் ஆத்மாவுக்கும் உள்ள டிஃபரன்ஸ். அவருடைய பார்ட் அண்ட் பார்சல், நம்ம எல்லாம் அவருடைய அம்சம். அந்த அம்சத்துல வந்த நாம
பகவானுடைய விரிவங்கங்கள் அதெல்லாம் பத்தி தெரிஞ்சுக்கிறது தான் வந்து என்ன அப்படின்னு பார்த்தா இது தெய்வீக அறிவு, அதான் ஞானம் விஞ்ஞானம் அப்படின்னு நம்ம இந்த சாப்டர் பேரு. அதை பத்தி நான் இப்ப சொல்ல போறேன், கேளு அப்படின்னு சொல்றாரு. முழுமையான அறிவு எதை பத்து? நாம் பார்க்கும் இந்த ஜட உலகம், அதை பற்றிய அறிவு, அதற்கு பின்னுள்ள ஆத்மா, அதுக்கு பின்னால யார் இருக்கா? ஆத்மா, நாம தான். இவை இரண்டின் மூலம் இரண்டையும் கட்டுப்படுத்துவர். இதை தாண்டி ஜட உலகம், ஆத்மா, இந்த ரெண்டையும் கட்டுப்படுத்தக்கூடியவர் யாரு? பகவான் கிருஷ்ணர். இந்த மூணையும் நாம் வந்து தெரிஞ்சுக்க போறோம். அதுதான் முழுமையான அறிவு அப்படின்னு வந்து சொல்றாங்க. கிருஷ்ணா அவரை பற்றி ஞானத்தின் மகிமையை சொல்கிறார். அவரே சொல்றாரு அவரை பற்றிய ஞானம், அதாவது ஆன்மீக சக்தி. யாரு? ஜீவாத்மாக்களா இருக்கக்கூடிய நாம வந்து ஆன்மீக சக்தி, பகவானுடைய அந்தரங்க சக்தியில இருந்து வந்த நாங்க தான். ஆனா இது வந்து பிரகிருதி எப்படின்னா ஜட சக்தி, அவருடைய வெளிப்புற சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சக்திகளை பத்தி நம்ம படிப்போம். அதாவது ஹரே கிருஷ்ணா, அவருடைய இன்டர்னல் பொட்டன்சி, அப்புறம் மார்ஜினல் பொட்டன்சி, அப்புறம் வந்து எக்ஸ்டர்னல் பொட்டன்சி. இந்த எக்ஸ்டர்னல் பொட்டன்சி அப்படிங்கிறது தான் இந்த ஜடசக்தி பிரகிருதி. இன்டர்னல் பொட்டன்சியில் வர நாம தான் ததாசக்தின்னு. அந்த மார்ஜினல் பொட்டன்சியில் இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள். அதை பற்றிய மகிமை என்ன அப்படிங்கிறது ஞானம். விஞ்ஞானம் அப்படிங்கிறது பகவானுடைய ரூபம் மற்றும் லீலைகள், அவருடைய அவதாரத்தில் அவர் பண்ற லீலைகள்லாம் அது எவ்வளவு இனிமையானது, கேட்க கேட்க திகட்டாத, காதுக்கு இனிமை தரக்கூடிய விஷயங்களான அந்த விஞ்ஞானம். அதை பத்தியும் இப்ப நான் சொல்றேன் அப்படிங்கிறாரு. அவர் மிக உயர்ந்தவர், அதே சமயம் அவர் மிக இனிமையானவர். கிருஷ்ணர் இருந்து விட்டால் எனக்கு வேறு என்ன வேண்டும்? இந்த நிலைக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் உயரணும். பகவானை விட்டுட்டு நம்ம பிரிஞ்சு இருக்க முடியாது. நம்ம எல்லாம் எப்படி இருக்கோம்? தண்ணியில இருந்தாதான் மீனுக்கு வந்து உயிர் வாழ முடியும். தண்ணியை விட்டு பிரிஞ்சா மீன் என்ன செய்யும்? துடிக்கும். அது மாதிரிதான் நம்ம ஆத்மாவா இருக்கக்கூடிய நாமெல்லாம் பகவானை விட்டு பிரிஞ்சிருக்கோம். இன்னும் சொல்ல போனா நம்ம உடல்ல இருக்க கை வந்து நம்ம உடல்ல இருக்கிறவர்கள் தான் அதுக்கு வந்து மதிப்பு. உடலை விட்டு கை துண்டிச்சு தனியா விழுந்துட்டுனா அதுக்கு மதிப்பு கிடையாது. அது போலதான் பகவானை விட்டு பிரிஞ்சு வந்த விழுந்துபட்ட ஆத்மாக்கள் நாமெல்லாம், கண்டிஷன் சோல். அது எப்படி இருக்கும்? இந்த உடலுக்கு இந்த நமக்கு வந்து இங்க மதிப்பு கிடையாது. இந்த உலகத்துல பகவானோட போய் சேர்ந்தா மட்டும்தான் நமக்கு அந்த உண்மையான மதிப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. 7.3 வாசிங்க யாராவது. हरे कृष्णा माताजी, नमस्ते। வாசிங்க மாதாஜி. मनुष्याणां सहस्रेषु कश्चित् यदि शक्यते यददाम् अभिसिद्धानां कश्चिन् मां वेति तत्त्वतः. ஆயிரம் மனிதர்களில் யாரேனும் ஒருவன் பக்குவமடைய முயலலாம். அவ்வாறு பக்குவமடைந்தவர்களில் கூட யாரேனும் ஒருவனே என்னை உண்மையாக அறிகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன சொல்லி இருக்கிறாங்க? இப்போ வந்து ஆயிரம் மனிதர்கள் இங்க வந்து பிரபஞ்சத்துல வந்து கோடிக்கணக்கான உயிர்வாழ் இனங்கள் இருக்கு. 84 லட்சம் வெரைட்டி இருக்கிறாங்க. ஆனா மனிதர்கள் உயிர்வாழிகள் பார்த்தோம்னா கோடிக்கணக்கில் இருக்கிறாங்க, கணக்கற்ற உயிர்வாழிகள் இருக்காங்க. அப்படி இருக்கிறதுல யாரேனும் ஒருத்தர் தான் என்ன செய்யறாங்க? ஆத்மா வேற உடல் வேற. இப்ப வந்து பகவத்கீதை படிக்க வந்து அத்தனை பேரும் வந்து உணர்ந்திருப்பீங்க, நம்ம ஆத்மா உண்மையான ஆன்மீக ஆத்மா, நாம இந்த உடலை சேர்ந்தவங்க இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆனா இதை தெரிஞ்சுக்காம இந்த கீதை படிக்க வராதவங்களுக்கெல்லாம் என்ன தெரியாது. அதை பற்றி விஷயங்கள் ஞானமே இருக்காது. பொதுவா இந்த மனித சமூகத்துல இருக்கவங்க எல்லாரும் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஈட்டிங், மேட்டிங், ஸ்லீப்பிங், டிபெண்டிங், அதாவது உண்ணுதல், உறங்குதல், உடலுறவு கொள்ளுதல், தற்காத்து கொள்ளுதல், இதுலதான் வந்து வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து மிருகமும் செய்யுது, விலங்கும் செய்யுது, நாமளும் செய்யறோம். மிருகத்துக்கும் நமக்கும் உள்ள என்ன டிஃபரன்ஸ்? அப்ப அந்த நிலையில நம்ம வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இது அவர் வந்து பங்கராச்சாரியா இருக்காரு, அவர் வந்து அத்வைதர், நம்ம வந்து துவைதம் நம்ம இது. ஆனா அத்வைதியா இருக்கக்கூடிய ஸ்ரீபாத சங்கராச்சாரியர் கூட என்ன சொல்றாருன்னா, பகவான் கிருஷ்ணர் அவரு தான் முழு முதற் கடவுள், அவரு தான் வந்து முக்தி கொடுப்பவர் அப்படின்னு ஒத்துக்கிறாரு. பஜகோவிந்தம்ங்கிற அந்த பாட்டுல அவர் கோவிந்தம் பஜ கோவிந்தம்னு அவர் பாடுறதுல வந்து கிருஷ்ணரை கந்து பாடுவாரு. அவர் கிருஷ்ணரே வந்து எல்லாத்துக்கும் முழு முதற் கடவுள். அவரே வந்து பிரம்ம சங்கீதத்துல சொல்லியிருக்காங்க, ஈஸ்வரக பரமகிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதி கோவிந்தக சர்வகாரண காரணம் அப்படின்னு. அந்த மாதிரி அவரை யார் ஒருத்தர் புரிஞ்சுக்க முடியும்? பக்தர்களால மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். மற்றவங்களால அவரை புரிஞ்சு கொள்ள முடியாது. ஆயிரம் மனிதர்கள் இருந்தாலும்
எல்லாரும் முயற்சி செய்யலாம். ஆனா யாரோ ஒருவர் தான் வந்து என்ன செய்ய முடியும், பக்குவம் அடைஞ்சு பகவானை புரிந்து கொள்ளக்கூடிய நிலைக்கு வர்றாங்க. இப்போ வந்து நீங்க லெவல் 1ல பார்த்திருப்பீங்க. ஒரு மராத்தான் போட்டி நடக்கும். அந்த மராத்தான்ல வந்து நிறைய பேர் கலந்துக்குவாங்க. ஆனா வெற்றியாளர் யார் இருப்பா? 1, 2 பேர். ஃபர்ஸ்ட் 3 மெம்பர்ஸ் தான் வந்து வெற்றியாளராக இருப்பாங்க. பாக்கி எல்லாம் என்ன செய்வாங்க, வழியிலே தோண்டு விழுவாங்க. கடைசி வரையிலும் வந்து ஜெயிக்கிறது கம்மியா இருக்கும். அந்த மாதிரி நம்ம பல பேர் வந்து பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருந்தாலும் அதுல வெற்றி அடைகிறவங்க வந்து ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு வந்து இதுல வந்து பகவான் சொல்றாங்க. அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறதுக்கெல்லாம் நமக்கு வந்து என்ன செய்யுது, இந்த உலகத்துல நாம எல்லாருமே வந்து விதிக்கப்பட்ட விதிமுறைகள். இப்போ வந்து கோயில்ல எல்லாம் பார்த்தா பாஞ்சராத்திர விதிமுறை கோயில்ல வந்து பூஜை எல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் அலட்சியம் பண்ணிட்டா என்ன ஆகும்னா, இந்த இந்த சமுதாயம் வந்து ஒரு அமைதியற்ற நிலைக்கு உருவாகும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகம் வழியா சொல்லியிருக்காங்க. அதனால பகவானை புரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறது. இத்தகைய அறிவு அபூர்வமானது. யாருக்கும் வந்து அவ்வளவு சட்டுன்னு கிடைக்காது. நமக்கெல்லாம் ரொம்ப புண்ணியம் பண்ணி இருக்கிறோம். அந்த சுக்ரதம் இருக்கிறதுனாலதான் நம்ம எல்லாம் இதுல வந்திருக்கிறோம் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. 1000 மனிதர்கள் யாரேனும் ஒருவன் பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம். அவ்வாறு பக்குவம் அடைந்தவர்களில் கூட யாரேனும் ஒருவனே என்னை உண்மையாக இருக்கிறான், பகவானை உண்மையா அறியக்கூடியவன் சுதுர்லபா அப்படிங்கிறாங்க. ரொம்ப அரிதானவன் அப்படின்னு படிப்போம், பின்னாடி படிப்போம். எல்லாரும் எதுல நாட்டமா இருக்கிறாங்க? அழகு. ரொம்ப நம்ம அழகா இருக்கணும். நம்மள வந்து செல்வந்தரான நம்ம பெரிய பணக்காரனா இருக்கணும். நமக்கு அஷ்ட சித்திகள் 8 விதமான அந்த என்னது அனிமா மகிமா அந்த மாதிரி சித்திகள், அட்டமா சித்திகள் நம்ம கைவரப்பெறணும். அப்புறம் நம்மளை பின்பற்றவங்க நிறைய பேர் இருக்கணும். நம்ம தான் ஃபாலோவர், ஃபர்ஸ்ட் முதன்மையானவராக இருக்கிறோம். அப்புறம் முக்தி வேணும். இந்த மாதிரி பலவிதமான ஆசைகள் வந்து இந்த உலகத்துல இருக்க பலவிதமான மனிதர்கள்ட்ட இருக்கு. ஆனா ஆன்மீக விஞ்ஞானத்தை தெரிஞ்சுக்கணும்னு யாருக்கும் ஆர்வம் இல்லை. இது வந்து அனைத்திலும் மிக அபூர்வமானது பக்தி ஒன்றே அப்படின்னு பகவானே வந்து இந்த இடத்துல நமக்கு எடுத்து சொல்றாங்க. இது நம்ம பார்த்ததுதான். 4th ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி படிக்கிறோம். வாசிங்க. நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் மனம் புத்தி அகங்காரம் இந்த 8ம் சேர்ந்ததே எனது பிரிந்த ஜடா சக்திகளாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து என்ன சொல்றாரு, பூமிராபோ நலோ வாயுகோ அப்படின்னா என்ன, நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் பஞ்சபூதங்கள். அந்த பஞ்சபூதங்களும் அப்புறம் என்ன, மனம் புத்தி அகங்காரம், அது வந்து சூட்சுமம். அது வந்து நம்ம கண்ணால பார்க்க முடியாது. அந்த 8ம் சேர்ந்தது என்னிட்ட இருந்து பிரிந்த ஜடசக்தி அப்படின்னு வந்து சொல்றாரு. இதுதான் வந்து இறை விஞ்ஞானம். இறை விஞ்ஞானம்ங்கிறது இறைவனையும் அவருடைய பலவிதமான சக்திகளையும் நம்ம புரிஞ்சுக்கிறது தான் இறை விஞ்ஞானம் அப்படின்னு சொல்லப்படுது. விஞ்ஞானம் அப்படின்னு படிக்கிறோம்ல, அதுதான். அதுல வந்து என்ன சொல்றாங்க, பகவான்கிட்ட இருக்கிற சக்திகள் வந்து அளப்பற்றவை, எண்ணில் அடங்காது. கடல்ல இருக்க கடல் அலை போலவும் அந்த கடல்ல இருக்க மணல் துகள் போலவும் அவருக்கு எண்ணற்ற சக்திகள் இருக்கு. அதுல முக்கியமான 3 சக்திகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு அந்தரங்க சக்தி, அடுத்தது பகிரங்க சக்தி, இன்னொன்னு ததாசக்தி. இந்த 3 சக்திகள்ல பகிரங்க சக்தியில வர்றதுதான் இந்த பிரபஞ்ச தோற்றம். அவருடைய சக்திகள்ல இருந்து வெளியில வருது. அந்த பகிரங்க சக்திய எல்லாம் வாழக்கூடியது யாரு அப்படின்னா, ஆமா ததா சக்தியா இருக்கக்கூடிய உயிர்வாழிகளான நாம. அவருடைய அந்தரங்க சக்தி என்ன செய்யுது, அவருடைய விரிவங்கங்கள், பகவான்கிட்ட இருந்து விரிவங்கள். நாமெல்லாம் வந்து இந்த உலகத்துல வாழணும், இயற்கையை அனுபவிக்கணும்னு ஆசைப்பட்டதுனால இந்த உலகத்துல வந்து பிறந்திருக்கிறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணி இருக்கிறாரு அப்படின்னா, அவருடைய விரிவங்கங்கள் மூலமா பாத்தீங்கன்னா, கிருஷ்ண பலராமர், அவர்கிட்ட இருந்து 4 சதுர்வியூகம், அவர்கிட்ட இருந்து நாராயணர்கிட்ட இருந்து மறுபடியும் சதுர்வியூகம், அதுக்கு பிறகு மகாவிஷ்ணு புருஷ அவதாரம் வருவாரு. அந்த மாதிரி அவருடைய விரிவங்கங்கள் வரும் பொழுது ஃபர்ஸ்ட் வரக்கூடியது மகாவிஷ்ணு. அவரு தான் வந்து காரணோகதாய் விஷ்ணு அப்படின்னு சொல்லப்படுறது. அவருடைய மூச்சு காற்று ஒவ்வொரு தரமும் அவர் இன்ஹல் அண்ட் எக்ஸல், அதாவது வெளிமூச்சு உள்மூச்சுங்கும் போது அவருடைய ரோமக்கால்கள்ல இருந்து பிரபஞ்சங்கள், பல பிரபஞ்சங்கள், நாம இருக்கிறது ஒரு பிரபஞ்சம், இதை போல பலவிதமான அண்டங்கள் வந்து இந்த உலகத்துல அங்கங்க வானத்துல இருக்கு, ஆகாயத்துல. அந்த பலவிதமான அண்டங்களையும் அவருடைய மூச்சு காற்று விடும் பொழுதும் இது பண்ணும் போதும், வெளிவிடும் பொழுது வெளியில வருது, அவர் உள்ள இருக்கும் போது அவருக்குள்ள போய் அடங்கிடுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அந்த பிரபஞ்சங்கள்லாம் வெளியில வந்தோன்னா அந்த பிரபஞ்சத்துக்குள்ள அவர் என்ன செய்யறாரு,
அவருடைய இன்னொரு விரிவங்கமா கர்ப்பவதாய் விஷ்ணு வராரு. அவர் என்ன செய்யறாரு, அந்த பிரபஞ்சத்தை போய் தாங்குறாரு. ஒவ்வொரு பிரபஞ்சத்துக்கும் ஒரு கர்ப்பவதாய் விஷ்ணு. அவரு என்ன பண்றாரு, அங்க காரண கடல்ல படுத்துட்டு அங்க அவருடைய தொப்புள் கொடியில இருந்து வரக்கூடிய தாமரை மலர்ல பிரம்மதேவனை உண்டாக்குறாரு. அவர் தான் முதல் ஜீவராசி. அவரு என்ன பண்றாரு, இவரு கிரியேஷன் பண்ண இந்த இதை வந்து அவர் செகண்ட் கிரியேஷன் பண்றாரு. இந்த உயிர்வாழிகள் எல்லாம் தோற்றுவிக்கிறதுக்கு அவருடைய ஹெல்ப் தேவைப்படுது. அவர் என்ன செய்யறாரு, உயிர்வாழிகளை தோற்றுவிக்கிறாரு. அவர் தான் செகண்ட் கிரியேஷன் அப்படின்னு தெரிய வருது. இப்ப அது நடக்குது அந்த உலகத்துல. இந்த 14 உலகங்களும் அதுக்குள்ள வருது, உயிர்வாழிகள்லாம் வருது. இப்ப வந்து அந்த கர்ப்பகத விஷ்ணுவோட இன்னொரு விரிவங்கமா க்ஷீரோகத விஷ்ணு, அவர் தான் பார்க்கடல்ல இருக்கக்கூடிய விஷ்ணு. அந்த பார்க்கடல்ல பள்ளி கொண்ட விஷ்ணு என்னன்றாரு, பரமாத்மாவாக படைக்கப்பட்ட எல்லா உயிர்வாழிகளுக்குள்ளேயும் இதயத்துக்குள்ள பரமாத்மாவா வந்து நமக்குள்ள குடிபுகிறாரு. இப்படிதான் வந்து நமக்கு வந்து இதெல்லாம் யார் ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிறாங்களோ, பகவானுடைய இந்த மாதிரி அந்தரங்க சக்தியிலிருந்து வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் யாரால புரிஞ்சுக்க முடியுதோ அவங்க தான் வந்து என்ன செய்ய முடியும், முக்தி அடைய நிலைக்கு வருவாங்க அப்படின்னு வந்து இதுல சொல்லி இருக்கிறாங்க. அது போல இப்ப ஜடசக்தின்னு இப்ப பார்த்தோம் இல்லையா, அவர்கிட்ட வந்து பிரிஞ்சது வந்து இந்த 8 பஞ்சபூதங்கள் வந்து அந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இது வந்து 5ம் ஸ்தூலம். ஸ்தூலம்னா கண்ணுக்கு தெரியறது. அந்த இது இருக்கு இல்லையா, மனம், புத்தி, அகங்காரங்கிறது சூட்சுமம், கண்ணுக்கு தெரியாதது. இந்த 8ல இருந்து தான் என்ன வருது, நமக்கு வந்து காதால கேட்கறது, தொடு உணர்வு, உருவம், சுவை, வாசனை, இதெல்லாம் வந்து அதுல இருந்து வரக்கூடிய 5 புலன் பொருட்கள். அதுக்கு பிறகு என்ன வருது, நம்மளுடைய நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அந்த கர்மேந்திரியம் 5, ஞானேந்திரியம் 5, இப்படி வந்து எல்லாம் ஒண்ணா வருது. இதெல்லாம் எங்க இருந்து வருது, நமக்கு நான் எனதுங்கிறது அகங்காரம், அது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இதுதான் 10 புலனுறுப்புகளை கொண்டது. கர்மேந்திரியம், ஞானேந்திரியங்கிறதெல்லாம் அந்த 10 புலனுறுப்புகள். இது எல்லாம் புத்திங்கிறது தான் மகத்தத்துவம். அந்த மகத்தத்துவத்துல இருந்து தான் இந்த 8 சக்திகள் வருது. அதுல இருந்து 24 எலிமெண்ட்ஸ் வெளியிட வருது. இதெல்லாம் நீங்க வந்து 13 சாப்டர்ல இன்னும் கொஞ்சம் விரிவா படிப்பீங்க. பாகவதம் படிச்சா ஈஸியா புரிஞ்சுக்கலாம், ரொம்ப போட்டு குழப்பிக்க வேணும். இதெல்லாம் வந்து பகவானுடைய விஞ்ஞானம் அப்படின்னு சொல்லப்படுது. பார்த்தீங்கன்னா ஜடசக்தி ஸ்தூலம், கண்ணுக்கு தெரியக்கூடிய இந்த இது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், அது ஸ்தூலம். மனம், புத்தி, அகங்காரங்கள் சூட்சுமம். இதுதான் பகவான்கிட்ட இருந்து பிரிந்து வைத்த சக்திகள் 5 படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை தனது சுயநலனிற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அத்து உள்ளடக்கியதாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே நான் படிக்கிறேன் மாதாஜி. அபரேயம் இதஸ்த்வானாம் யாம் பிரகிருதிம் வித்தி மே பராம் ஜீவபூதாம் மகாபாகோ யயேதம் தார்யதே ஜகத். ஹரே கிருஷ்ணா பிரபு. இப்போ வந்து என்ன சொல்றாங்க, இதற்கு அப்பால், அதாவது ஜடசக்தி, இதெல்லாம் பிரபஞ்சம் தோற்றுவிக்கிறதுக்கு காரணமா இருக்கிறது அந்த பஞ்சபூதங்கள், அப்புறம் மனம், புத்தி, அகங்காரம், அந்த சூட்சும இது, அந்த 8 தான் வந்து ஜடசக்தி. அதெல்லாம் ஜடம். ஜடம்னா அதுக்கு என்ன, தாழ்ந்த இயற்கை. அதுதான் வந்து மெட்டீரியல். நம்ம வந்து சொல்றோம் இல்லையா, தாழ்ந்த இயற்கை, உயர்ந்த இயற்கை நல்லா சொல்றோமே, அந்த இதுதான் வந்து சொல்றாரு. தாழ்ந்த இயற்கைங்கிறது இந்த ஜட இயற்கை, இந்த பிரபஞ்சம். அதுக்கு வந்து தானா செயல்பட முடியாது, பகவானுடைய கட்டுப்பாட்டுல தான் செயல்படுது. அதே இதை வந்து தன்னுடைய சுயநலனுக்காக உபயோகிக்கக்கூடியது யாரு, ஜீவாத்மா. அந்த பிரபஞ்சத்தையும் சரி, நம்ம உடம்பும் வந்து ஜடம் தான். நமக்கு உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மாவால தான் இது இயங்கிட்டு இருக்கு. இந்த ஆத்மா இல்லைன்னா இது இயங்காது. இதுவும் ஜடம். இது நம்மளுடைய பஞ்சபூதத்தால் ஆனதுதான் நம்முடைய உடம்பு. இதையும் நாம என்ன பண்றோம், அடக்கி ஆள நினைக்கிறோம். நம்ம உடலையும் ஆள்றோம், இந்த பிரபஞ்சத்தையும் அடக்கி ஆள்றோம். அப்படிப்பட்டதுதான் இங்க சொல்றாரு. இதற்கு அப்பால் வந்து உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. அது எது, ஆன்மீக ஆத்மா. நமக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த ஆன்மீக ஆத்மா தான் உயர்ந்த சக்தி அப்படின்னு பகவான் சொல்றாங்க. சக்திகள் எப்போதும் சக்திமானால் கட்டுப்படுத்தப்படுவை. நாமெல்லாம் சக்தினாலும் பகவானுக்கு கீழே கட்டுப்பட்டதுதான். ஏன்னா அவர்கிட்ட இருந்து நம்ம வந்து என்ன செய்யறாங்க,
ஒரு வரியும் நித்யோ நித்யானாம் சேதன சேதனானாம், அவருடைய சிறிய அம்சம். நாம எல்லாரும் ஒரு பெரிய நெருப்பு கோலம்னா அதுல இருந்து ஒரு சின்ன ஸ்பார்க் தான் நம்ம எல்லாம். அவருடைய சக்தியில இருக்கிறதுனால நம்ம அவருக்கு கட்டுப்பட்ட நிலையில தான் இருக்கிறோம். ஆனாலும் நம்ம அது என்ன பண்ணிடுறோம், இங்க வந்து ஜடத்தோட கலந்தோன்னே, இந்த உலகத்துக்கு வந்தோன்னே இந்த 3 குணங்கள்ல கட்டுண்டு நாம இறைவனை மறந்துடுறோம். நம்ம மறந்துட்டு என்ன செய்யறோம், நாம தான் இந்த உலகத்தையே ஆள்றோம், நம்ம தான் நம்ம விருப்பத்துக்கு செய்யறோம் அப்படின்னு நம்ம வாழ்ந்து வாழறோம். அதை வந்து என்னைக்கு அதுல இருந்து நம்ம விடுதலை வர்றோமோ அன்னைக்கு நமக்கு முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது. உயர் சக்தி அதான் ஆன்மீகமானது. இந்த ஆழ்ந்த ஜட இயற்கையை தனது சுயநலனுக்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவன் நாம தான் அந்த உயர் சக்தி. குணத்தின் அடிப்படையில் ஒன்று. யாரோட ஒன்று? பகவானுடைய ஒன்று. நாம வந்து குணத்தோட அடிப்படையில பார்த்தா பகவானுக்கு இருக்கக்கூடிய குணங்கள் அத்தனையும் நம்ம கிட்ட இருக்கும். ஆனால் அளவில் வேறுபட்டது. அவர்கிட்ட அளவு இருக்கு அப்படின்னா குவாலிட்டி அளவுல நம்ம ஒண்ணு, குவான்டிட்டி அளவுல கொஞ்சம் உண்டு. அவர்கிட்ட அளப்பரிய ஆற்றல் இருக்கு, நம்மகிட்ட அழியோண்டு ஒரு கடுகளவு ஆற்றல் தான் நம்மள்ட்ட இருக்கு. அது அதாவது நடுநிலை சக்தி எனப்படும். ஏன் நடுநிலை சக்தின்னு சொல்றாங்க? நாம ஆன்மீகத்திலையும் ஈடுபடுவோம், பௌதிகத்திலையும் ஈடுபடுவோம். ஆன்மீகத்துல ஈடுபடும் பொழுது நம்ம ஆன்மீக ஆத்மாவா இருப்போம், பௌதிகத்துல ஈடுபடும் பொழுது நம்ம தாழ்ந்த நிலைக்கு வந்துடுறோம். அந்த மாதிரி மதில் மேல் பூனை மாதிரி நம்ம இருக்கிறதுனாலதான் நம்மளை வந்து என்ன சொல்றாங்க, நடுநிலை சக்தி அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஸ்தூல விஷயம், சூக்ஷ்ம விஷயம், ஆத்மா, இது எல்லாத்தையும் இப்ப நம்ம பார்த்தோம். எல்லாத்துக்கும் மூல காரணம் யாரு? கிருஷ்ணரே அனைத்துக்கும் மூலம் அப்படின்னு சொல்றாங்க. சக்திகள் சக்திமானால் எப்போதும் கட்டுப்படுத்தப்படுபவை. எனவே உயிர்வாழிகள் எப்போதும் பகவானால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. நமக்கு சிறிதளவு தான் சுதந்திரம் கொடுத்திருக்காரு, கொஞ்சோண்டு சுதந்திரம். அதை வச்சுக்கிட்டே நாம எந்த பாடுபடுத்துறோம். பகவானுக்கு இருக்க சுதந்திரம் இருந்ததுன்னா அவ்வளவுதான், ஒண்ணுமே பண்ண முடியாது. அவரு வந்து கட்டுப்பாட்டுல தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம். நம்ம எல்லாமே நினைச்சது எல்லாமே நம்மளால செய்ய முடியாது. மேன் ப்ரப்போசஸ், காட் டிஸ்போசஸ் அப்படின்னு ஒரு இது சொல்லுவாங்க. நாம நினைக்கிறது எல்லாம் நடக்காது. நடக்கணும்னா பகவானுடைய விருப்பம் இருந்தாதான் நடக்கும். அவருடைய கட்டுப்பாட்டுல நம்ம இருக்கிறோம். அவர்களுக்கு சுதந்திரமான வாழ்வு கிடையாது. மாயாசக்தியும் அப்படிதான். மாயாசக்தியா இருக்கவங்களும் பகவானுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. 6 வர படிக்கை. ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கவா மாதாஜி? ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்க பிரபு. படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த 2 இயற்கையை சேர்ந்தவையாய் இல்லை. இவ்வளவில் சடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இல்ல என்ன சொல்லிட்டாங்க, இங்க வந்து தாழ்ந்த இயற்கை அப்படிங்கிறது பிரபஞ்சத்தை சொல்லியிருக்கோம். அதுதான் வந்து இருக்கிறதுலயே தாழ்ந்த இயற்கை. உயர்ந்த இயற்கை அது அப்படின்னா நாம ஆன்மீக ஆத்மா, நம்ம வந்து உயிர்வாழிகள் எல்லாரும். இங்க படைக்கப்பட்ட உலகத்துல இந்த நம்ம பார்க்கறது அனைத்து விதமான பொருள்லயும் நீங்க பாத்தீங்கன்னா இது 2ம் இருக்கும். எல்லாத்துக்குள்ளேயும் உயிர்வாழி இருக்கிறாங்க. மரத்துல பார்த்தா உயிர்வாழி இருக்கு, விலங்குல பார்த்தா இருக்கு, எல்லாத்துக்குள்ளேயும் ஜடம்னு ஒண்ணு இருக்கு, உள்ளுக்குள்ள ஆன்மீக ஆத்மா ஒண்ணு இருக்குது. அதனால அவர் என்ன சொல்றாரு, படைக்கப்பட்ட அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே அப்படிங்கிறாரு. அது வந்து நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம தான் பெரிய எக்ஸ்பர்ட். இங்க பார்த்தா வான் உயர்ந்த கட்டடம், இன்ஜினியர் எல்லாம் கட்டுவாங்க, பெரிய பெரிய கட்டடம் கட்டுவாங்க, தொழிற்சாலை எல்லாம் உற்பத்தி பண்ணுவாங்க, பெரிய வேலைகள்லாம் செய்வாங்க, விஞ்ஞானிகள் கண்டுபிடிப்பு அதெல்லாம் நினைச்சுக்கிட்டு நம்ம பெரிய ஆளுன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாம் ரைட்டு தான். ஆனா என்ன, பகவான் தான் வந்து என்னன்னா மிகப்பெரிய ஆத்மா, நம்மெல்லாம் ஒரு குட்டி குட்டி ஆத்மா. அவர் வந்து இந்த பிரபஞ்சத்தையே தோற்றுவிக்கிறாரு. நம்ம ஒரு சின்ன ஒரு பில்டிங்கை தான் நம்மளால செய்ய முடியுது. அவரோட தோற்றத்துக்கு செயல்பாட்டுக்கு தகுந்த மாதிரி நம்மளால என்னைக்குமே செய்ய முடியாது. அதுதான் வந்து நித்யோ நித்யானாம் சேதனானாம் அப்படின்னு கடவுபனிஷத்துல சொல்லியிருக்கிறாங்க. அவருடைய சின்ன பொறிதான் நாம எல்லாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 7.7. வெல்வோனே, என்னை விட உயர்ந்த உண்மை ஏதும் இல்லை. நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன. ஹரே கிருஷ்ணா. இப்ப என்ன சொல்லியிருக்கிறாங்க, பகவான் வந்து
என்னை விட உயர்ந்த உண்மை ஏதும் இல்லை அப்படிங்கிறாரு. பகவான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் நான் அடுத்து பின்னாடி படிப்போம். அவருடைய சக்திகள் எல்லாம் நான் இருக்கிறேன் அப்படின்னுட்டு சொல்லுவாரு. ஏன்னா அவர் தான் உயர்ந்த உண்மை. ஏன் அப்படின்னு கேட்டா, நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போல. இப்ப பின்னாடியே அதுல காட்டுவா. இந்த பாருங்க, இந்த படம் இருக்கு பாருங்க. என் நூல்ல வந்து ஒரு முத்து மாலை இருக்கு. அந்த முத்து மாலை வந்து நூல்ல கோத்திருக்கிறாங்க. ஆனா நமக்கு வந்து அந்த நூலு கண்ணுக்கு தெரியுதா அப்படின்னா இல்ல. அந்த முத்துக்கள் தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது. அது போலதான் பகவான்கிட்ட இருந்து வந்த அனைத்தும் இங்க வந்து எப்படி இருக்குன்னா, இந்த பிரபஞ்சங்கள்லாம் வந்து வெளியில வரும்போது உருண்டை உருண்டையா பால் பாலா வெளியில வரும். ஆனா எல்லாத்தையும் யார் தாங்கிட்டு இருக்கிறா? மகாவிஷ்ணு. அவருதான் தாங்கிட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட இருந்து வெளியில வருது, கர்ப்பவத விஷ்ணு தாங்கிட்டு இருக்கிறாரு. அது மாதிரி ஒவ்வொன்னு இந்த முத்து மாதிரி அந்த பிரபஞ்சங்கள்லாம் வெளியில வருது. அது எல்லாத்தையும் தாங்கக்கூடியவர் அவர்தான். அவரை விட உயர்ந்த உண்மை எதுவும் இல்லை அப்படின்னு இதுல சொல்றாங்க. அதான் பகவான் ஈஸ்வரர். அவர் என்ன செய்யறாரு? ஜடம் ஆன்மீகம் இரண்டையும் விட உயர்ந்தவர். பகவானை விட உயர்ந்ததுன்னு ஒண்ணும் கிடையாது. அவருக்கு ஈக்குவலாங்கிறது எதுவுமே கிடையாது. அப்படி யாராவது தப்பா நினைச்சாங்கன்னா அவங்க வந்து பாஷண்டி அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஏன்னா பகவான் கிருஷ்ணர் தான் எல்லாத்தையும் படைத்தவர். அவருக்கு கீழே தான் எல்லா விரிவங்கங்களும் வருது. பிரம்மா சிவனால கூட புரிஞ்சுக்க முடியாது. அவங்களால கூட இந்த உண்மையை உணர முடியாது அப்படிங்கிறாங்க. அந்த நிலையில உயர்ந்த நிலையில இருக்கவரு அவரு. கிருஷ்ணர் தான் படைப்பு மற்றும் அழிவிற்கும் காரணம். அவரோட விரிவங்கமா வரக்கூடிய பிரம்மா மற்றும் சிவன் தான் வந்து அந்த தொழிலை செய்யறாங்க. ஒருத்தர் கிரியேஷன், ஒருத்தர் அனிலேஷன். இவரு ஆனா காக்குறது யாருன்னா மகாவிஷ்ணு. அவரு தான் காப்பாரு. அவருதான் வந்து முக்தி கொடுப்பவர், முகந்தன் அப்படின்னு பேரு அவருக்கு. அந்த நிலையில இருக்கிறது பகவான் கிருஷ்ணர். கிருஷ்ணரே ஜனம் மற்றும் ஆன்மீக உலகங்களை பாதுகாக்கிறார். இந்த உலகம் மட்டும் இல்ல, 1/3 வந்துதான் நமக்கு இந்த பௌதிக உலகம். மிச்சம் 3 பங்கு எங்க இருக்கு? ஆன்மீக உலகம் இருக்குது. அந்த உலகங்களையும் இந்த உலகத்தையும் யார் பாதுகாக்கிறா அப்படின்னா கிருஷ்ணர் தான். எப்படி இருக்கு? நூல்ல முத்துக்கள் கொற்கப்பட்டது போல அப்படின்னு சொல்றாரு. கிருஷ்ணரை விட வேறு உயர்ந்த மூலமோ உண்மையோ இல்லை அப்படிங்கிறதையும் இது மூலமா நம்ம தெரிஞ்சுக்கணும். கிருஷ்ணரே மிகவும் வழிபட தகுந்தவர் ஆவார். அவருடைய மேன்மையை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. 8-11 எங்கும் நிறைந்த கிருஷ்ணர், அனைத்தும் சாரமும் அவரே அப்படிங்கிறத பார்க்க போறோம். 8 யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி படிங்க. குந்தியின் மகனே, நானே நீரின் சுவையும் சூரிய சந்திரர்களின் ஒளியும் வேத மந்திரங்களின் பிரணவ ஒளியுமாக இருக்கின்றேன். ஆகாயத்தில் சப்தமாகவும் மனிதரில் திறமையாகவும் இருப்பது நானே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன சொல்றாரு? நானே நீரின் சுவை. நீர்ல ஒரு சுவை இருக்கும், இனிப்பு சுவை. அது இருந்தாதான் நம்ம அந்த தண்ணியை நம்ம குடிப்போம். இல்லைன்னா என்ன செய்ய மாட்டோம்? குடிக்க மாட்டோம். கடல் தண்ணி யாராவது குடிப்பாங்களா? உப்பு கறி தண்ணியை குடிக்க மாட்டோம். அந்த சுவையா இருக்கிறதுனாலதான் அந்த தண்ணியை குடிக்கிறோம். அந்த சுவையா இருக்கிறது எது அப்படின்னா பகவான். நீர் வந்து அவர் தோற்றுவிச்சதும் அவர் தான். அதுல சுவையா இருக்கிறதும் அவர் தான். சூரிய சந்திரர்கள் ஒளி. சூரிய சந்திரர்கள் ஒளி எங்க இருந்து வருது? பிரம்மன். நம்ம 3 நிலைகள்ல பகவானை உணர்ந்திருப்போம். பிரம்மன், பரமாத்மா, பகவான். அந்த பிரம்மன்கிறது வந்து பிரம்மன் எஃப்ளூஜன்ஸ், அதாவது பிரம்ம சக்தி, அதாவது பகவான்கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த பிரம்ம ஜோதி. அந்த பிரம்ம ஜோதியில இருந்து வர்றதுதான் வந்து இந்த சூரிய சந்திரர்களுக்கு ஒளி கிடைக்குது. பகவான் சுயம் பிரகாசமானவர். அவர்கிட்ட இருந்து வர்றது பிரம்ம ஜோதி. அதுல இருந்து கிடைக்கிறது தான் சூரிய சந்திரர்களுடைய ஒளி அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் நம்ம சொல்லல, வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. வேத மந்திரங்களின் பிரணவ ஒளியுமா இருக்கக்கூடிய ஓம்காரம், ஓம்காரமா இருக்கிறதும் பகவான் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக எல்லா இடத்துலயும் நம்ம அதை முன்னாடி உச்சரிப்போம். ஆகாயத்தில் சப்தம் பாத்தீங்கன்னா, அமைதியான டயத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஆகாயத்துல ஒரு சவுண்டு கேட்கும். அந்த சப்தமா இருக்கிறதும் நான் தான். அந்த ஆகாயத்துல தான் சப்தம் வெளியில வருது. அந்த நிலையில இருந்து சொல்றாங்க. மனிதரில் திறமையாக இருப்பது. ஒவ்வொரு மனிதர்கிட்ட ஒவ்வொரு திறமையும் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் வந்து படிக்கிறதுல திறமை இருக்கும், ஒருத்தவங்களுக்கு எழுதுறதுல, ஒருத்தவங்க வரையறதுல, ஒருத்தவங்க வந்து தையல் தைக்கிறதுல, ஒருத்தவங்க பூ கட்டுறதுல, ஒருத்தவங்க சமைக்கிறதுல, இப்படி பல மனிதர்களையும் பலவிதமான திறமைகள் இருக்கும். அந்த திறமையெல்லாம் எங்க இருந்து வந்தது? பகவான்கிட்ட இருந்து வந்தது. யாராச்சும் ஒருத்தவங்க புகழ்ந்து பேசுனாங்கன்னா அவங்க அடக்கமான மனிதர்களா இருந்தா என்ன சொல்லுவாங்க? நான் என்னப்பா செஞ்சேன், எல்லாம் பகவான் கொடுத்தது, அவரோட புண்ணியத்தாலும் நான் சொல்றேன் அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன? அந்த பகவான் கொடுத்த அந்த திறமைய அவங்க யூஸ் பண்றாங்கன்னு அவங்களே ஒத்துக்கிறாங்க. அதுதான் இங்க பகவான் இங்க சொல்றாரு. இது நம்ம பார்த்ததுதான். நீரின் சுவை, வேத மந்திரங்களின் ஓம்,
சூரிய சந்திரன் ஒளி, அகைத்து சப்தம், மனிதர்கள் திறமை அனைத்தும் பகவான். 9 படிங்க. நிலத்தின் மூலம் நறுமணமும் நெருப்பின் வெப்பமும் நானே. உயிரினங்களின் உயிரும் தவம் புரிவோரின் தவமும் நானே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மண்ணுல ஒரு வாசனை இருக்கும். நீங்க எல்லாம் பார்த்திருந்தீங்கன்னா எப்ப தெரிஞ்சுக்கலாம்னா மழை பெய்யும் போது தெரியும். மழை பெஞ்சோன்னா ஒரு மண் வாசனை வரும் கும்முன்னு. அந்த அப்ப அதுல வாசனை இருக்குன்னு தெரியுது. அது நான் தான் அப்படிங்கிறாரு. நெருப்பின் வெப்பம், நெருப்புல பாத்தீங்கன்னா கையை தொட்டாம சுட்டுவிடும். அது எங்க இருந்து வருது? வெப்பம், சூடு. அதுவும் பகவானுடையதுதான். அந்த நெருப்பு சக்தி இல்ல, அந்த வெப்பம் இல்லைன்னா நீங்க தொழிற்சாலைகள் இயங்காது. நம்ம ஏன் அடுப்பு நம்ம சமைக்க முடியாது? எல்லாத்துக்கும் வேணும். நம்ம வயிற்றுக்குள்ள கூட வைஸ்வானர் அப்படிங்கிற ஒரு அக்னி இருக்கு. அது இருக்கிறதுனாலதான் நமக்கு ஜீரண சக்தி நல்லா நடக்குது. இல்லாட்டி அஜீரண கோளாறு வரும். அந்த வெப்பமா இருக்கிறதும் பகவான். உயிரினங்களின் உயிரும் எல்லாருக்கும் அவருக்கு உயிரா இருக்கிறது, ஆத்மாவா இருக்கிறதும் அவரு தான். ஏன்னா அவருடைய அம்சம். அப்படின்னு நம்ம தவம் புரிவோரின் தவமும், அவங்க தவத்துல சிறப்பா தவம் புரியுறாங்க அப்படின்னா அந்த திறமையும் பகவானே அப்படின்னு சொல்றாங்க. இது நம்ம பார்த்ததுதான். இது படமா இருக்கு. அடுத்தது படிங்க. 7.10. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. பிரபுதாவின் மகனே, எல்லா உயிரினங்களையும் மூல விதையும் புத்திசாலிகளின் புத்தியும் பலசாலிகளின் பலமும் நானே என்பதை அறிவாயாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லா உயிரினங்களின் மூல விதை, பீஜம் அப்படிங்கிறார். பீஜம்னா என்ன? விதை, விதையா இருக்கிறது. பாத்தீங்கன்னா நம்ம இதுல இருந்து 6 ஓரறிவு உள்ள உயிர்ல இருந்து 6 அறிவு உள்ள உயிர் வரை உயிர்வாழிகள் இருக்குது. பறவை, மிருகம், மனிதன் அப்படின்னு பலவிதம், தேவர்கள் அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம்? இதுல எந்த அசையாம இருக்குது? மரம், செடி, கொடிகள்லாம் அசையாத நிலையில இருக்கும். அதால நகரவே முடியாது, நிக்க மட்டும்தான் முடியும். அந்த நிலையில மொத்தத்துல பாத்தீங்கன்னா 84 லட்சம் வகையான உயிரினங்கள் இந்த உலகத்துல இருக்குது. அத்தனை உயிரினங்களுக்கும் காரணம் யாரு? தோன்றுவதற்கு மூல காரணம் யாரு அப்படின்னா பகவான் கிருஷ்ணர் தான். அவருடைய விரிவங்கங்களா வரும்பொழுது அந்த உயிரினங்களும் தோன்றுகிறது அப்படின்னு பகவான் இங்க சொல்றாங்க. எல்லா உயிரினங்களின் மூல விதை. இதை பார்த்தீங்களா? இந்த சின்ன சின்ன உயிரினங்கள்ல இருந்து கடைசியா மிருகம், விலங்குல இருந்து மனிதன் வரையிலும் வர்றது. அப்புறம் புத்திசாலிகளின் புத்தி. ஒருத்தர் பெரிய சயின்டிஸ்டா இருக்கிறாருன்னா அந்த புத்திசாலித்தனம் எங்க இருந்து வந்தது அப்படின்னா பகவான்கிட்ட இருந்து வந்தது. ஒருத்தர் பலசாலியா இருக்கிறாரா, நல்லா சண்டை போடுறாரா, நல்ல விளையாட்டுல திறமையா இருக்கிறாரா, அதுவும் நானே அப்படிங்கிறாரு. ஏன் பகவான் என்ன நானே நானேன்னு சொல்லிக்கிறாரு அப்படிங்கிறதையும் பின்னாடி நம்ம பார்ப்போம். 11 படிங்க. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பக்தர்களின் தலைவா அர்ஜுனா, காமமும் பற்றுதலும் அறவே இல்லாத பலசாலிகளின் பலம் நானே. தர்மத்தின் கொள்கைகளுக்கு விரோதம் இல்லாத காமமும் நானே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. காமம் அப்படின்னா என்ன? பேராசை. பேராசை இல்லாம எந்தவித பற்றுதலும் இல்லாம பலசாலியா இருப்பாங்க. அப்படிப்பட்ட பலசாலியோட பலம் நான் தான் அப்படிங்கிறாரு. தர்மத்தின் கொள்கைகளுக்கு விரோதம் இல்லாத காமம், அதாவது ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற நிலையில வாழ்க்கை சாஸ்திரங்கள்ல ஒப்புக்கொள்ளப்பட்டது. அதுதான் இங்க தர்மத்தின் கொள்கை. அந்த கொள்கைகளுக்கு விரோதம் இல்லாத காமம், அந்த கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய உறவு காமம் தந்து நான் தான் அப்படிங்கிறாரு பகவான். அதையும் பகவான் ஒத்துக்கிறாரு. எல்லா உயிரினங்களின் மூல விதை, காமமும் பற்றுதலும் அறவே இல்லாத பலசாலியின் பலம் நானே. தர்மத்தின் கொள்கைகளுக்கு விரோதம் இல்லாத காமமும் நானே. இந்த வீரன்ட்ட இருக்கக்கூடிய வீரம் நான் தான். இந்த மாதிரி ஒரு கணவன் மனைவி அப்படிங்கிற உறவுல இருக்கக்கூடிய காமமும் நான் தான் அப்படிங்கிறாரு. கிருஷ்ணர் அனைத்திற்கும் மூலம் மட்டுமல்ல, அனைத்திற்கும் காரணம் மற்றும் அடிப்படை. அவரே எல்லாவற்றுக்கும் காரணம். ஏன் அவர் எல்லாத்துக்கும் நானே நானே அப்படின்னு சொல்றாரு? இப்போ ஒரு ஆபீஸ், ஒரு ஒரு கம்பெனியை ஒருத்தர் உருவாக்கி இருக்கிறாரு. அந்த கம்பெனி அவர் தான், அவருடைய சொந்த கம்பெனி. அந்த கம்பெனியில போய் கேட்டா அவர் இல்லைன்னா அந்த கம்பெனி இயங்காது. அப்ப அந்த கம்பெனியில இருக்கிற வேலை பார்க்குறவங்க அத்தனை ஊழியர்களுக்கும் அவருக்கு கட்டுப்பட்டு தான் இருப்பாங்க. அந்த நிலையில அவர் உருவாக்குனதை அவர் என்ன சொல்வார்? என்னால உருவாக்கப்பட்டது, என்னுடைய ஊழியர்கள் நான் அப்படின்னு அவர் சொல்லுவார்ல. அது போலதான் இங்க பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்திருக்கோம் நம்ம எல்லாம். இந்த மாதிரி நம்ம பார்த்தோமே இப்ப கார்போகதாய் விஷ்ணு, கர்ப்போதய விஷ்ணு,
அடுத்தது ஸ்ரீரோகதை விஷ்ணு பிரம்மா அப்படின்னு எல்லாம் பார்த்தோமே, அந்த மாதிரி அவர்கிட்ட இருந்து விரிவங்கங்களா வந்ததுதான் கடைசி வரையிலும் உயிர்வாழிகள் எல்லாம். அதனால எல்லாத்துக்கும் மூலமா அவர் இருக்கிறாரு. காரணமும் அவரே, காரியமும் அவரே. அவரே எல்லாவற்றுக்கும் சாரம் மூலமா இருக்கிறது. இதெல்லாம் வந்து நீங்க வந்து பாகவதம் கிளாஸ் போனீங்கன்னா கத்துக்கலாம். அது வந்து இன்னும் நிறைய நீங்க இப்பதானே level 2 இன்னும் போக போக நிறைய படிக்கலாம். வந்து 7.12 ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. படிக்கலாம். படிங்க படிங்க. சத்வம், ரஜஸ், தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்பட்டவை என்பதை அறிவாயாக. ஒரு விதத்தில் நானே போதிலும் நான் சுதந்திரமானவன். நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவன் அல்ல. மாறாக அவை எண்ணங்கள் அடக்கம், எனக்குள் அடக்கம். ஹரே கிருஷ்ணா. இப்ப என்ன சொன்ன, 3 குணங்கள் நமக்கு தெரியும். சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இந்த 3 குணங்கள்ல ஏதாவது ஒரு குணத்துலதான் மனிதர்கள்லாம் இருக்கிறாங்க. எல்லா மனிதர்களும் ஒவ்வொரு குணம் வந்து தூக்கலா இருக்கும். அதை வச்சு அவங்கள நம்ம கணக்கு விடுவோம். ஆனா இந்த 3ம் இல்லாத குணங்கள் 3 பேர், இந்த 3 குணங்களும் என்கிட்ட இல்லை அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. ஒவ்வொரு நேரத்துல ஒவ்வொரு குணங்கள் வந்து தலை தூக்கிட்டு இருக்கும் நம்மள்ட்ட. அப்படிதான் அவர் சொல்றாரு. அந்த எந்த வாழ்க்கை, அதாவது அது மனிதரா இருக்கலாம், விலங்கா இருக்கலாம், பறவையா இருக்கலாம், தேவனா இருக்கலாம், அசுரனா இருக்கலாம், யாரா இருந்தாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்படுவை. பகவானுடைய சக்தியிலிருந்து வந்ததுதான் அத்தனையும் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன். எல்லாம் என்கிட்ட இருந்தா வெளியில வந்திருக்கு. நீங்க எல்லாம் வந்து என்ன கட்டுண்ட உயிர்வாழிகள், நம்ம எல்லாரும் கண்டிஷன் சோல். ஆனா பகவான் வந்து அப்படிப்பட்டவர் இல்லை. அவர் வந்து சுதந்திரமானவர். நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல. மாறாக அவை எனக்குள் அடக்கம். அதாவது 3 குணங்களுக்குள்ள நாம வந்து கட்டுண்ட நிலையில இருக்கிறோம். கயிறுகள், கண்ணுக்கு தெரியாத கயிறு நம்மளை கட்டி வச்சிருக்குது. ஆனா பகவான் என்ன செய்யறாரு, அந்த 3 குணங்களையுமே கட்டுப்படுத்தக்கூடிய உயர்ந்த நிலையில அவர் இருக்கிறாரு. அததான் வந்து இதுல சொல்றாரு. கிருஷ்ணர் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். கிருஷ்ணர் குணங்களின் மூலம். இங்க பாத்தீங்களா கயிறு, இப்ப இதுல பார்த்தா நமக்கு தெரியும். இந்த கயிறு வந்து நமக்கு கண்ணுக்கு தெரியாது. ஒண்ணு சத்துவகுணம், ஒண்ணு ரஜோகுணம், ஒண்ணு தமோகுணம். அதோட கயத்துல நாமெல்லாம் உயிர் வாழ்க்கலாம் கட்டுண்ட நிலையில இருக்கோம். ஆனா இந்த மாயைக்கு எஜமானரா இருக்கிறது யாரு அப்படின்னா பகவான் கிருஷ்ணர். அவர் தான் அதுக்கு அனைத்துக்கும் மூலமா இருக்கிறாரு அப்படின்னு சொல்றோம். குணாதீன், குணாதீத், குணாஷீஷ் அப்படின்னு சொல்றாங்க. அந்த 3 குணங்கள்ல யாரு எந்தெந்த குணத்துல இருக்கிறாங்க. பிரம்மா வந்து ரஜோகுணத்துல இருக்கிறாரு, ஏன்னா அவர் கிரியேஷன் பண்றாரு. சிவபெருமான் வந்து தமோ குணத்துல இருக்கிறாரு. அதாவது தமோ குணம்னா அவரு தமோ குணம் இல்ல, தமோ குணத்தின் அதிபதியாக இருக்கிறார். இவரு ரஜகுணத்தின் அதிபதியாக இருக்கிறார். அப்புறம் வந்து பகவான் கிருஷ்ணர் தான் வந்து எதுல இருக்கிறாரு, சுத்த சத்துவ நிலை. அவர் வந்து சுத்த சத்துவ நிலையில அந்த குணத்துல இருக்கிறாரு அப்படின்னு வந்து இங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. குணங்கள் நம்மை கட்டுப்படுத்துகின்றன. கிருஷ்ணர் குணங்களை கட்டுப்படுத்துகிறார். நாமெல்லாம் குணங்கள்ல கட்டுருக்கோம். பகவான் குணங்களே கட்டுப்படுற நிலையில இருக்கிறாரு. அந்த குணங்களின் கட்டுப்பாட்டிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் நாம் என்ன செய்யணும், கிருஷ்ணரிடம் தஞ்சம் புக வேண்டும். இங்க வந்து சம்சார கடல்ல நம்ம தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்ப நம்ம பகவானோட அவர் வந்து கை கொடுத்து தூக்க உதவிக்கு வரார். நாம கையை மேல தூக்கினாதான் அவர் தூக்கி விடுவாரு. நாம கையை மடிச்சு வச்சுக்கிட்டு உட்காந்துருந்தோம்னா அவரால் நம்மளை காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். நம்ம இதுல இருந்து விடுபடணும்னா பகவான்கிட்ட சரணடையணும் அப்படின்னுட்டு. 13 யாராவது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சத்வம், ரஜஸ், தமஸ் என்னும் மூவை குணங்களில் பங்கியிருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகம் அறியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து வர்ணாசிரமம் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். 4வது சாப்டர்ல படிச்சிருப்பீங்க. வர்ணாசிரமம் அப்படின்னா அந்த 4 வகையான வர்ணங்களும் 4 வகையான ஆசிரமங்கள். அந்த வர்ணங்கள்ல இருக்கக்கூடியவங்க யாரு அப்படின்னா பிராமணர், சத்திரியன், அடுத்தது வந்து வைசியன், சூத்ரன் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். அவங்க வந்து எந்த அடிப்படையில பிரிச்சிருக்கிறாரு அப்படின்னா இந்த சத்துவ, ரஜஸ், தமஸ் அந்த 3 வகை குணங்கள் அந்த மூலமா தான் பிரிச்சிருக்கிறாங்க அந்த வர்ணங்களை. எப்படி பிராமணனுக்கு இருக்கிறது வந்து சத்துவ குணம், அவங்க நிறைஞ்சவங்க தான் பிராமணன்.
ரஜோகுணம் யாருக்கு இருக்கும்? சத்திரியர்கள். அவங்க வந்து போர்க்களத்துல போரிடணும், மக்களை பாதுகாக்கணும். அந்த நிலையில அவங்களுக்கு ரஜோகுணம் இருக்குது. வைசியர்கள் என்ன இருப்பாங்க அப்படின்னா ரஜோகுணமும் தமோ குணமும் கலந்த நிலையில இருப்பாங்க. அடுத்தது சூத்திரர்கள் எப்படி இருப்பாங்கன்னா சுத்தமா தமோ குணத்திலேயே இருப்பாங்க. இந்த மாதிரி 3 விதமான குணங்கள்ல நம்ம என்ன செய்யறோம்? இதுல பாதிக்கப்பட்டிருக்கோம். இதுல நம்ம மனிதர்கள் மட்டும் இல்ல, தேவர்கள், மிருகங்கள் உட்பட அனைத்து உயிர்வாழிகளும் இதுலதான் மயங்கி இருக்குது. இந்த குணங்கள்ல மயங்கி இருக்கிறதுனால நம்ம என்ன புரிஞ்சுக்க முடியாது? பகவான்கிட்ட வந்து 6 விதமான ஆப்புலன்ஸ், அதாவது ஐஸ்வர்யங்கள் நிறைஞ்சிருக்கு. அந்த ஐஸ்வர்யங்கள் என்னென்ன அப்படிங்கிறது யாராவது சொல்ல முடியுமா? 6 விதமான ஐஸ்வர்யங்கள். பூரண அழகு, பூரண செல்வம், பூரண அறிவு, பூரண பலம், பூரண புகழ், பூரண துறவு. இது 6 வந்து அவர்கிட்ட முழுமையா நிறைஞ்சிருக்கு. அதுல குட்டி குட்டியா கொஞ்சம் கொஞ்சம் நம்மள்ட்ட இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நிறைஞ்சிருக்கக்கூடியது பகவான் கிருஷ்ணர். அதை வந்து அவரை புரிஞ்சுக்கணும்னா நாம இந்த 3 குணங்களையும் கடந்து சுத்த சத்துவமான நிலைக்கு நம்ம போகணும். அதுல நம்ம மயங்கி இருக்கிறதுனால பகவான் எப்படின்னா நித்தியமானவர். நம்மளும் எட்டர்னல் தான், ஜடசக்தியும் எட்டர்னல் தான், பகவானும் எட்டர்னல் தான். ஆனா நம்ம வந்து என்ன செய்யறோம்? கட்டுண்ட சோல், கண்டிஷன் சோலா இருக்கிறோம். அதனால நம்ம பகவானை புரிஞ்சுக்காம இருக்கிறதுனால நமக்கு வந்து அதை பத்தி உண்மையே தெரியல. ஆனா முக்தி பெற்ற ஆத்மாக்களுக்கு அந்த உறவு இருக்கும். நாமெல்லாம் நித்திய பக்தர் அப்படின்னு சொல்லுவோம், எப்போதுமே பந்தப்பட்டிருக்கோம். ஏன் சில மக்கள் கிருஷ்ணரை ஏற்றுக்கொள்வதில்லை? ஏன் அப்படின்னா முக்குணங்களில் மயக்கப்பட்டு இவ்வாறு கிருஷ்ணரை தவறாக எண்ணுகிறார்கள். எப்படி தவறாக நினைக்கிறாங்க? நான் இந்த உடல் என்று. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிருஷ்ண பக்திக்கு வர்றதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம வந்து இந்த உடலோட தான் நம்மள கனெக்ஷன் பண்ணிக்குவோம். ஆனா இதுக்கு பிறகு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இந்த உடலுக்கு தான் பேரு. இப்ப மல்லிகாங்கிறது என்னோட உடலுக்கான பெயர், என்னோட ஆன்மாவுக்கு பேருன்னா ஒண்ணும் கிடையாது. ஆன்மீக ஆன்மா அந்த நிலையில நம்ம எப்ப புரிஞ்சுக்கிறோம்? இப்ப பகவத்கீதை படிக்க வந்ததுக்கு அப்புறம். ஆனா படிக்காதவங்களுக்கு அந்த உணர்வு இருக்காது, தெரியாது அந்த அறிவு. கிருஷ்ணரும் முக்குணங்களையும் ஆதிக்கத்தில் உள்ளார் என்று வேண்டுவதால் நாம தான் முக்குணங்கள்ல கட்டுப்பட்டு இருக்கோம்னா பகவானும் கட்டுப்பட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்கக்கூடிய மக்களும் உலகத்துல இருக்கிறாங்க. அப்புறம் யாரு? கிருஷ்ணரிடம் பொறாமை கொண்டிருப்பதனால், பகவான் மேலேயே பொறாமை. சிசுபாலன் இருக்குது இல்லையா, அது மாதிரி பொறாமை. அந்த மாதிரி இருக்கிறதுனாலையும் பகவானை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். கிருஷ்ணரின் உண்மை நிலை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. உண்மையான நிலை என்ன? முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டவர், எல்லையற்ற சக்தி படைத்தவர், அவருக்கு ஈக்குவலாகவோ அவருக்கு சமமாகவோ யாரும் இல்லை அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. 14 மார்க். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜட இயற்கையின் முக்குணங்களாக எனது இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கரியது. ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கடக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து நம்ம படிச்ச வரையிலும் பார்த்தா முக்குணங்கள் அப்படின்னு சொல்றது அந்த 3 குணங்களும் பகவான்கிட்ட இருந்து வெளியில வந்தது. அவருடைய எது? எனது இந்த தெய்வீக சக்தி, அவருடைய தெய்வீக சக்தியிலிருந்து வந்ததுதான் அந்த 3 இயற்கை ஜட குணங்கள், சத்துவம், ரஜஸ்தமம். அந்த குணங்கள் நாமளும் அவர்கிட்ட தான் வந்திருக்கோம். ஆனா அந்த ஜட இயற்கைங்கிற சொல்லக்கூடிய அந்த 3 குணங்கள் சக்தி எப்படிப்பட்டதுன்னா தாழ்ந்த இயற்கை. ஆனா உயிர்வாழிகள்லாம் வந்து உயர்ந்த இயற்கை, பகவானுடைய உயர்ந்த இயற்கை சேர்ந்தவங்க. அப்படி இருக்கும்பொழுது ஏன் ஒரு தாழ்ந்த இயற்கை கிட்ட ஒரு உயர்ந்த இயற்கை வந்து கட்டுண்ட நிலையில இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி நமக்குள்ள வரணும். அது ஏன் அப்படின்னு பார்த்தா அது என்ன செய்யுது? இந்த ஜட இயற்கை என்ன செய்யுதுன்னா பகவானுடைய சொல் பேச்சு கேட்குது. அவர் எப்படி சொல்றாரோ அதுபடி கட்டி வைக்குது. இந்த உயிர்வாழி வந்து தப்பான விஷயத்துல போறான்னா அவனை நல்லா மாட்டு, அவனை வந்து அடுத்தது வந்து பாதாள லோகத்துக்கு தள்ளலாம் அப்படின்னு பகவானோட ஒரு விருப்பத்தை அது நிறைவேற்றுது. ஆனா நாம என்ன செய்யறோம்? நம்ம பகவானை விட்டு சுதந்திரமா வாழ ஆசைப்படுறோம். அவரோட கட்டுப்பாட்டை, அவர் பேச்ச நம்ம கேட்கவே மாட்டோம், மதிக்கவே மாட்டோம். அதனாலதான் நம்ம வந்து உயர்ந்த இயற்கையா இருந்தாலும் ஒரு தாழ்ந்த இயற்கையிட்ட நம்ம கட்டுண்ட நிலையில மாறுறோம். நம்ம வந்து மாயா சக்தி வந்து என்ன பண்றோம்? மாயா சக்தியில மாட்டிக்கிறோம். பகவான் என்ன செய்யறாரு? மாயா சக்திக்கு எஜமானர். அவரு நினைச்சாருன்னா உடனே வந்து நம்மளை வந்து விடுவிக்க முடியும். இவன் வந்து நல்ல வழியில போறான், இவனை கட்டுல இருந்து விடுவி அப்படின்னு அவர் வந்து கட்டளையிட முடியும் அந்த மாயா சக்திக்கு. அந்த நிலையில அவர் வந்து அதிகாரம் பெற்ற ஒரு நிலையில இருக்கிறாரு.
நாம என்ன செய்யறோம்? வந்து இந்த 3 குணங்கள்ங்கிற அந்த கயிறுல கட்டுண்ட நிலையில இருக்கிறதுனால, இப்போ ஒரு கட்டுண்ட நிலையில ஒருத்தங்க இருக்கிறாங்க. அவங்கள யார் காப்பாத்துவா அப்படின்னா, பகவான் தான் வந்து காப்பாத்தணும். அல்லாட்டி பகவானுடைய பிரதிநிதியா இருக்கக்கூடிய ஒரு ஆன்மீக குருவால தான் காப்பாத்த முடியும். ஏன்னா நம்ம கை கட்டப்பட்டிருக்கு. ஆனா நம்ம நினைச்சுக்கிறோம், நம்மள போல இருக்கக்கூடிய மற்ற உயிர்வாழிகள் நம்மளை காப்பாத்தும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். முடியாது. ஏன்னா அதுகளோட கையும் கட்ட விட்டுருக்கு. இதுக்கு உதாரணமா நம்ம கஜேந்திரன்னு சொல்லலாம். கஜேந்திர மோட்சத்துல பாத்தீங்கன்னா, அந்த யானை வந்து 1000 ஆண்டு காலம் வந்து இந்த முதலையோட பிடியில மாட்டிக்கிட்டு நிக்குது. அப்போது அது நினைக்குது, என்னோட மனைவி, மக்கள், என்னோட குழந்தைகள்லாம் என்னை காப்பாத்தும்னு. அதெல்லாம் பிடிச்சு நம்மளை வெளியேத்திடும்னு. ஆனா அதெல்லாம் காப்பாத்த முடியல. கடைசியா பகவான் தான் வர்றாரு. ஏன் அப்படின்னா, அது எப்படி கட்டுண்ட நிலையில இருக்கோ, அதே நிலையில தான் அதோட குடும்பமும் இருக்குது. அவங்களாலலாம் அதை காப்பாத்த முடியாது. அப்ப அதுக்கு யார் காப்பாத்துறாரு? அந்த கட்டுண்ட நிலையில இல்லாத ஒருவர். அவர்தான் பகவான். அந்த குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில இருக்க அவருதான் வந்து என்ன செய்ய முடியும்? காப்பாற்ற முடியும். அதுக்கு அப்படி காப்பாத்தணும்னா நாம என்ன செய்யணும்? அவர்கிட்ட சரணம் அடையணும். சரணம் அடையணும்னா எப்படி சரணம் அடையணும்? நம்முடைய மனம், புலன்கள், மனம், வாக்கு, காயம் எல்லாமா சேர்ந்து பகவான்கிட்ட சரணடையணும். அனைத்தும் பகவானே கதி அப்படின்னு நம்ம வந்து சரணாகதி அடையணும். பிரம்மாவும் சிவனும் கூட நம்ம வந்து கட்டுண்ட நிலையில இருக்கிறாங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஏன் அப்படின்னா, அவங்களாலையும் நம்மள காப்பாத்த முடியாது. அவங்கள்ட்ட வேண்டுனா கூட அவங்க என்ன செய்வாங்க? தற்காலிகமான ஒரு பலனை தான் நமக்கு வழங்க முடியும். நிரந்தரமான பயன் கொடுக்கணும்னா, இறைவனோட கைகளால தான் நமக்கு அந்த பலன் கிடைக்கணும். அவர் வந்து ஏன்னா, அவர்கிட்ட ஷட்வித சரணாகதி அப்படின்னு சொல்றாங்க. 6 விதமான சரணாகதியில நம்ம அடையலாம். அவரை விட்டா நமக்கு கதி இல்ல. அவர்தான் நம்மள காப்பாத்துறவரு. அவரே சரணாகதி, வந்து மகா விசுவாசம் அவர் மேல அப்படின்னு பலவிதமான நிலைகள்ல அவர்கிட்ட நம்ம வந்து சரணம் அடைஞ்சோம்னா, அவர் என்ன செய்யறாரு? முக்தி கொடுப்பவர் முகுந்தர், முக்தி பாதர் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில அவர் நம்மள வந்து இந்த 3 குணங்கள்ல இருந்து விடுவிச்சு நம்ம இந்த உலகத்தை விட்டு மாயையிலிருந்து விடுபட உதவி பண்ணுவாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் மாயையிலிருந்து விடுபடுவது கடினம்? பகவானின் சக்தி நித்தியமானது. தாழ்ந்த சக்தி என்ற போதிலும் தெய்வீக விருப்பத்தின்படி செயல்படுது. அது வந்து பகவான் சொல்ல பேச்ச கேக்குது. ஜீவனும் பகவானின் சக்தி. ஆனா அவன் என்ன செய்யறான்? ஜீவனின் சுய முயற்சியினால், தன்னுடைய சொந்த முயற்சியினாலும் நம்ம தப்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். அது நடக்காது. அவர்கிட்ட சரணடையணும். எப்படி? முக்குணங்களின் ஆதிக்கத்திலிருந்து எப்படி விடுபடலாம்? தன்னைத்தானே விடுவித்துக் கொள்ள முடியாது ஒருத்தரால. கிருஷ்ணரிடம் சரணடைவதன் மூலமாக எளிதில் விடுபடலாம். பகவான் ஆணையிட்டார்னா அந்த ஜட இயற்கை என்ன செய்யும்? 3 குணங்கள் நம்ம கட்டுல இருந்து விடுவிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கைகளும் கால்களும் கட்டப்பட்ட மனிதன் தன்னைத்தானே விடுவித்துக் கொள்ள முடியாது. பகவான், கிருஷ்ணர் அல்லது அவரது அங்கீகாரம் பெற்ற பிரதிநிதியான ஆன்மீக குரு மட்டுமே கட்டுண்ட ஆத்மாவினை விடுவிக்க முடியும். இப்ப நம்ம பார்த்ததுதான் இதுல வந்து சொல்றாங்க. இது வந்து நாளைக்கு பார்க்கலாம். இன்னையோட இந்த வருஷம் முடிஞ்சிருச்சு. வாஞ்சா கல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ கி ஜெய. ஸ்ரீல பிரபாத கி ஜெய. நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு ஏதாவது ஹரே கருத்துக்கள், கிருஷ்ண மாதா. சந்தேகம் ஏதாவது இருந்தா கேட்கலாம், இல்ல ஏதாவது கருத்துக்கள் இருந்தா சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா மத்தி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. உங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி மாதாஜி. நன்றி பிரபு. தேங்க்யூ. நன்றி. உங்களுக்கு நான் நடத்துறது வித்தியாசமா இருக்கும். மற்ற டீச்சர்ஸ் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய புரிஞ்சுதான் நான் நடத்துனது பாடம்? உங்களுக்கு ஈஸியா இருந்ததா இல்ல கடினமா வேகம் சொல்லிட்டு போயிட்டேனா? ஹரே கிருஷ்ணா. புரிஞ்சு மாதாஜி. ஓகே, அதுதான் வேணும். புரிஞ்சுக்கிட்டா, பாடம் புரிஞ்சுக்கிட்டா போதும். யார் வந்து ஃபர்ஸ்ட் அந்த 6 சாப்டர் விளக்கம் கொடுத்தது இதுல உங்கள?
என்ஜிஆர் பிரபுஜி மாதாஜி. யாரு? மாதாஜி கணபதி ரமணன். கணபதி ரமணன். ஹரி ஓ ஓம் மாதாஜி. ஹரி ஓம் ஹரி ஓம். ரொம்ப அழகா சொன்னீங்க. ஹரே கிருஷ்ணா. எனக்கு ஹரே கிருஷ்ணா. தெரியல, அதனால புரியல, அதனால கேட்டேன். நல்லா சொன்னீங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப நல்லா இருந்தது மாதாஜி. இன்றைய வகுப்பு ரொம்ப அழகா போச்சு. ரொம்ப நன்றி பிரபு. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நன்றி மாதாஜி. நான் குறிப்புகள் எடுத்து வச்சிருக்கேன். ரொம்ப பேசுவோம் நன்றி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க நல்லா குறிப்பெடுக்கிறீங்கன்னு நீங்க ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல விளக்கம் சொல்லும் போதே நான் புரிஞ்சுக்கிட்டேன். நல்லா சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த குரூப்ல எவ்வளவோ பேர் இருக்காங்க, ஆனா ஒரு 11 பேர் தான் இருக்கிறோம். ஏன் மத்த பேர்லாம் வரல மாதாஜி? சிவகாமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. L2 ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே 15க்கு கம்மியா தான் மாதாஜி இருக்கும். அப்படியா? நீங்க கால் பண்ணீங்களா? கால் பண்ணாலும் எல்லாம் இது யூத்தும் இருக்கிறதுனால நிறைய பேர் ஸ்கூல் படிக்கிறேன், காலேஜ் படிக்கிறேன்னு கண்டினியூ பண்ணல. ஓகே ஓகே. ஆனா இந்த டைம் வந்து அப்புறம் உங்களுக்கு ஆபீஸ் போறவங்களும் L2 கண்டினியூ பண்ண முடியாதுன்ட்டாங்க நிறைய பேரு. அப்பனா வேற டைம் அவங்க ஜாயின் பண்ணிக்கணும். ஓகே ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே எல்லாரும் ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே. இன்னைக்கு கொஞ்சம் எனக்கு வந்து போஸ்ட் கீ வாங்குறதுக்கு டைம் ஆயிடுச்சு, அதனாலதான் லேட் ஆயிடுச்சு. நாளைக்கு வந்து உங்களுக்கெல்லாம் 8:30 மணி வரைக்குமே கிளாஸ் இருக்கும் மாதாஜி. நீங்க ஆன் டைம் முடிச்சிட்டீங்க. மோஸ்ட்லி 8:20 வரைக்கும் இருப்போம். அப்படியா? எனக்கு வந்து சுகா சேவை இருக்கு மாதாஜி. அடுத்தது சதாச்சார் கிளாஸுக்கும் அடுத்தது L2 கிளாஸ்லயும் போய் சுகா சேவை பண்ணணும். அதனால ஓகே மாதாஜி. நாளைக்கு வந்து நான் உங்களுக்கு வந்து குரு அஷ்டாகம் சொல்லி தரேன். அது இன்னும் நீங்க யாருக்கு பாட்டம் முடிச்சிட்டு கூட சொல்லி கொடுக்கலாம் மாதாஜி. 8 மணிக்கு மேல கூட சொல்லி கொடுக்கலாம். ஓகே ஓகே. நாளைக்கு நான் ஹரே சொல்லி தரேன். கிருஷ்ண இன்னும் 2 மாதாஜி. கிளாஸ் போக வேண்டிய வேலை இருக்கு, அதனால ஓகே மாதாஜி. ஓகேம்மா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் மண்டே தான் மாதாஜி கிளாஸ். எல்லாம் மண்டே வந்துருங்க. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு லீவு